కతరికి స్తోత్రం ఉండాలట. దివెన్ మహాంసతి స్తుతి వేవా. ఫర్ అవర్ మెడిటేషన్ షల్ వి వన్స్ అగైన్ టర్న్ టు ద బుక్ ఆఫ్ రివెలేషన్ చాప్టర్ 21 వర్స్ 2. మరబడి మై నమ్ముడి త్యాంతర్కహ వెళ్ళిపడతలు విశేషం 21వ అధికారతకు నమ్ముడి వేదహమంగలి తిరుపి 2వ వసనతై వాసిపోమాక. అబగే మెనిహి క్రీమోదిసా నేమత వతావక్ ఎలిదరా 21వ పరిచ్ఛేదట పెరలా దేవన పాదయ కియవము. అండ్ ఐ జాన్ సా ద హోలీ సిటీ న్యూ జెరూసలేం coming down from God out of heaven prepared as a bride adorned for her husband tavade tamage purushyata sarasanalada manamalikumen sudanam kanulabu shuddha nuwara enam alut jerusalem devyan vasi vetin swargin basinawa dutimi yowanaginan pudiyirsilumaye parisutha nagarate devanidathinde paraluguthi vittu irangi vara kandeen adu than purushyanukaga alangarikkapetta manavaatiye pole aayithamaakapattirundathu. Praise be to God. Kathirku stotram undahattum. Divyan mahansara stuti veva. Our subject is Jerusalem. Engalude thalengam Jerusalem a irukkirathu. Appogi themava Jerusalem. Our heart is in Jerusalem. Nammude irudhayam Jerusalemil kaanapadugirathu. Appogi sitha Jerusalem hidakin labantoni. Our mind is in Jerusalem. Nammude sindhayum Jerusalemile kaanapadugirathu. Appogi manasa Jerusalemey thivenava. Our feet are in the gates of Jerusalem. எங்கள் பாதங்கள் எருசலேம் வாசல்கள் வாசல்களுக்குள்ளே காணப்படுகிறது. அப்பகே பாதை எருசலேமே தொடர்ந்து துளதிவெனவா. Our dream and our destiny is Jerusalem. எங்களுடைய கனவு எங்களுடைய எங்களுடைய கதி நம்முடைய இலக்கு எல்லாமே எருசலேமாய் இருக்கிறது. அப்பகே சிஹினைய அப்பகே இலக்கைய அப்பகே அரமுனமே சியலுதே எருசலேமாய். We considered that there are three Jerusalems. மூன்று விதமான எருசலேம்கள் இருப்பதாக நாங்கள் கவனித்தோம். எருசலேம் துணாக்திவென பவ அபசலகா வெலுவா. One is a literal Jerusalem in the land of Palestine. ஒன்று அது சொல்லடி பிரகாரமான எருசலேம் ஆயிருக்கிறது. அது பாலஸ்தீன தேசத்தில் காணப்படுகிறது. பாலஸ்தீன தேசே பிஹிடாதிவென்னாவு பாதார்த்த எருசலேம். The second is the Jerusalem which is the church of God as we read from the book of Hebrews chapter 12 verse 22 onwards. எபிரேயர் புத்தகம் 12வது அதிகாரம் 22வது வசனம் தொடங்கி நாங்கள் வாசிக்கும் போது 2வது எருசலேமானது சபையாகிய எருசலேமாய் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்கிறோம். திவன எருசலேம சம்பந்தேன் ஹெப்ரோ துலசனி பரிச்சதை விசி தேவன பதேசிட்ட கீவன அவஸ்தாவேதி அப்படி தக்கெண்ட புலுவனி ஏ சபாவ நம் ஆத்மிக எருசலேமாய். A person who comes into this spiritual Jerusalem must be saved from his sin. He should be sprinkled by the precious blood of Jesus. He should be baptized in water and he should be baptized in the Holy Ghost. In the rendavathu erusalemagiya devude sabaikkul varugira oru navaranavar paavathilirundhu rakshikkappattu kathraga Yesu Kristu virathathinal thellikkappattu suthigarikkappattu அதே சமயத்தில் தண்ணீர் ஞான ஸ்தானத்தை பெற்று பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் பெற்றிருக்க வேண்டும். மெதுவன எருசலேமவன சபாவத்தில் பெமினென்னாவோ தனத்தெகு యేసు స్వహంసవ గలోం కారలేస పెలిగిన ఉన్హంసేగే లే ఇచిను లబ పౌకమావ లబ పిరిసిలు కరను లబ ఓ వతురు బాప్తిస్మే లవాగిన శుద్ధాత్మే లవాగతి యుతువతి వెనవా. అండ్ హి షుడ్ కమ్ ఇంటు ద ఫెలోషిప్ ఆఫ్ ద సెయింట్స్. హి షుడ్ బి బిల్ట్ అప్ ఆన్ ద ఫౌండేషన్ ఆఫ్ అపోస్టిల్స్ అండ్ ప్రొఫెట్స్. అదే సమయతిల్ అంద నవరానవర్ పరిశుద్ధవానిల్ ఐక్యతుకుల్ వందు அப்போஸ்தல் என்றதான அந்த அஸ்திபாரத்தின் மீது கட்டப்பட வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. ஏஹா சமக பிரேரித்தன்கே சகபாகித்வே துள்ள பெமினென்னாவோ ஓ பிரேரித்தன்கே கன்வீம சகா கன்வீம நம் அத்திவாரம மத கொடநகனு லவிய யுத்துய். ஹீப்ரூ ரைட்டர் tells them, writes unto them and says that you have already come inside this Jerusalem. அங்கே எபிரேயர் புத்தகத்தை எழுதினதான அந்த எழுத்தாளர் கூறுகிறார், நீங்கள் ஏற்கனவே இந்த எருசலேமுக்குள் வந்திருக்கிறீர்கள் என்று. ஹெப்ரோ போதே கத்ருதுமா பவசனவா நுபலா எருசலேம துளட பெமினி சிட்டின வாக்கியா. All those who have come inside this Jerusalem shout hallelujah. இந்த எருசலேமுக்குள் வந்திருக்கிற யாவரும் ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்புமாக. மீ எருசலேம துளட பெமினி சிட்டின சீலுதினா ஹல்லேலூயா கியா ஹடனகமு.
we should get established in this Jerusalem. இந்த எருசலேமில் நாங்கள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். மே எருசலேமத்துல அப்ப ஸ்திரகரணு லபிய யுதுய். Remaining in the spiritual Jerusalem, we prepare for that eternal Jerusalem. இந்த ஆவிக்குரிய எருசலேமுக்குள் காணப்பட்டு அந்த நித்திய எருசலேமுக்கென்று நாங்கள் நம்மை ஆயத்தமாக்கிக் கொள்கிறோம். ஆத்மிக எருசலேமத்துல சிட்டுமின் சதாதனிக எருசலேம உதேச அப்பவ அப்பசூதானம் கரகதி யுதுய். We also consider the various names given to this Jerusalem. அதே சந்தர்ப்பத்தில் இந்த எருசலேமுக்கு கொடுக்கப்பட்டதான பல்வேறு பெயர்களை குறித்தும் நாங்கள் கவனித்தோம். மே எருசலேம் தெனுலபுவாவு தமத் வேணாத் நம் சம்பந்தேந்த அவசால காவலுவேமு. One is city of peace. ஒன்று சமாதானத்தின் நகரம். சமாதானிய நுவர. The next thing is holy city. இரண்டாவதாய் பரிசுத்த நகரம். மீளங்கட்ட சுத்தவு நுவர. You should have the holiness which the Lord desires. தேவன் எதிர்பார்க்கிற வாஞ்சிக்கிற அந்த பரிசுத்தம் உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். தேவன் மகன்சே ஆஷாவண்ணாவு ஏ சுத்தகம அதிவ அபசிட்டிய யுதுய். An unclean person will not enter into that. தீட்டுள்ள மனுஷன் அதற்குள் பிரவேசிக்க மாட்டான். அபவித்ர மனுஷே எஹி அதுல்வண்ணே நத. Dogs have no place in that. Dogs. நாய்களுக்கு அதற்குள் இடமே இல்லை. பல்லண்ட எஹி இடம் நே. Spiritually speaking, those who have taken back the sins which they had left once, they don't have any place in that. ஆவிக்கு ரீதியில் அதை கவனிப்போம் என்றால் தாங்கள் விட்டுவிட்டதான பாவங்களை மறுபடியுமா எடுத்து செய்கிறவர்களுக்கு அதற்குள் இடம் கிடையாது. ஆத்மிக அசின் ஏதஸ் பலனவா நாம் தமாகே ஜீவித்தை அத்தரன் லபுவாவு தேவத்திட நெமத்த ஹரியான் நான்ட எஹி இடம் நெஹ. Today we'll consider the third name mentioned to Jerusalem in the Bible. வேதத்தில் இந்த எருசலேமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான மூன்றாவது பெயரை குறித்து இன்று கவனித்து பார்ப்போம். எருசலேம் அட தேவாச்சனிய தீதிபென்னாவ துன்வன நம அதுதவசே சலகா பலமு. I am sure it may not be to many of your liking. It may hurt you. நான் நினைக்கின்றேன் உங்களில் அநேகருக்கு இது விருப்பம் இருக்காது. உங்கள் அநேகரை இது வேதனைப்படுத்துகிறதாய் காணப்படும். மம சித்தனவா மே ஒப புகோதினைக் அகமதி வண்ணாவு ஒப புகோதினைக்கு வேதனாவட்ட பத்கரன்னாவு ஏக்கா. We have to mention the truth. நாங்கள் உண்மை சத்தியத்தை கூற வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. நுமுத் சபாவ பவசீம அபகே யுதுகமாய். Because one name given to Jerusalem is city of truth. ஏனென்றால் இந்த எருசலேமு கொடுக்கப்பட்ட இன்னும் ஒரு பெயர் சத்திய நகரம். எருசலேமு தெனுலபுவாவு தவத் நம சபே கமே நுவர. When we turn to the book of Zechariah chapter 8 verse 3. சகரியாவின் புத்தகம் 8 அதிகாரம் 3 வசனத்திற்கு நம்முடைய வேதத்தை திருப்பும் போது சகரியா அடவன பரிச்சேதே துன்வன பதேட பெறலன விட. Thus saith the Lord, I am returned unto Zion and will dwell in the midst of Jerusalem, and Jerusalem shall be called a city of truth and the mountain of the Lord of hosts, the holy mountain. மம சியோன்ட ஹரி ஆவிமி எருசலேம துலது வாசே கரன்னமி எருசலேமட சபாகமே நுவரே கியாது சேனாவல சுவாமின் வாசகே கந்தவன சுத்தோ கந்தே கியாது நம் தவண்ட எதேயாய் சுவாமின் வாசே கியனசேக்க. நான் சியோனிடத்து திரும்பி எருசலேமின் நடுவிலே வாசம் பண்ணுவேன். எருசலேம் சத்திய நகரம் என்றும் சேனைகளுடைய கர்த்தரின் பர்வதம் பரிசுத்த பர்வதம் என்றும் அழைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவன் வாசகத்தை ஸ்துதி வேவா. Here he mentions it in future tense. இங்கே எதிர்கால தன்மையில் இங்கே கூறப்படுகிறது. மே அநாகத வாக்கிய அநாகத அநாகத்தை கன பவசன்ன வச்சனையாக லெசலியாதி வேணும். Raise up a group of people. நான் ஒரு கூட்டத்தாரை எழுப்புவேன். மம கண்டாயமாக நெகட்டிவான் நெமி. At the time of mentioning there was no truth in Jerusalem. இந்த வசனங்களை குறிப்பிட்டதான அந்த சமயத்தில் தானே ஜெருசலேமில் எந்த சத்தியம் உண்மையும் காணப்படவில்லை. மே வச்சனே பவசன்னாவு ஏ அவஸ்தாவேதி எருசலேம துல கிசுது சபாகமாக தகன் லபுவேனஹ. They had turned their backs to the truth. They had trampled the truth. They had turned their backs to God. அவர்கள் சத்தியத்தை விட்டு சத்தியத்திற்கு முதுகு காட்டி சத்தியத்தை தங்கள் கால்களால் மிதித்து தேவனுக்கு முதுகு காட்டினவர்களாய் அந்த சமயத்தில் காணப்பட்டார்கள். ஏ அவஸ்தாவேதி ஓன் தேவன் மகான்சிட்டு பிட்டுப்பாவின் சத்தியதாவிட்டு பிட்டுப்பாவின் சத்தியதாவே பாகா தெமுவாவு ஐவனும் லேச தகுன் லபுவா. I am going to raise up a group of people. I am going to anoint them. I am going to fill them with thy love, and they will be called city of truth.
நான் ஒரு கூட்டத்தாரை எழுப்ப போகிறேன், அவர்களை நான் அபிஷேகிக்க போகிறேன், அவர்களை அன்பினால் நிரப்பப் போகிறேன், அவர்கள் பரிசுத்த நகரத்தார் என்று சத்திய நகரத்தார் என்று அழைக்கப்படுவார்கள். மம சினக கண்டாமாக நெகட்டிவ் ஆண்டியானவா, மம சினக கண்டாமாக ஆலேபகராண்டியானவா, மம சினக கண்டாமாக பிரேமேன் புறவாண்டியானவா, ஓன் எருசலம செபாகமே நுவரக்கியா அமத்தனு லபனவா கியா லியாதி வினவா. What is the literal meaning of this truth? Dictionary meaning of truth? இந்த சத்தியம் என்றுதான் அந்த சொல்லின் சொல்லடி பிரகாரமான அர்த்தம் தான் என்ன? அகராதியில் இருக்கிறதான அதன் அர்த்தம் என்ன? சப்த கோஷையில் அபாதீதி பெண்ணாவு எஹி அர்த்தய குமாக்த இன் கன்ஃபார்மிட்டி ஆஃப் ஃபேக்ட் ஆர் ரியாலிட்டி நாட் விச் வாஸ் விச் இஸ் விச் ஷால் பி. இருந்ததும் இருக்கிறதும் எதிர்காலத்தில் இருக்க போகிறதுமான காரியங்களை குறித்துதான நிஜம் யதார்த்தம் மெய்ப்பொருள் ஆய் மெய்ப்பொருள் என்ற அர்த்தம் கொண்டதாக இருக்கிறது. திபுனாவு திபென்னாவு திபென்டே அண்ணாவு யம் கிஸ் தேக எஹி செப கம எஹி செப அருத. God the Father, God the Son, God the Holy Spirit, they are truth. பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்தாவியனாகிய தேவன், இவர் சத்தியமாய் இருக்கு. இந்த தேவன் சத்தியமாய் இருக்கிறார். பியவு தேவன் மகான்சே, புத்திரபு தேவன் மகான்சே, சுத்தாத்மேனன் மகான்சே, மே சத்தியதாவயா. The doctrine of Christ, the spiritual doctrines that we hear, it is truth. கிறிஸ்துவின் உபதேசம், நாங்கள் கேள்விப்படுகிறதான கேட்கிறதான இந்த ஆவிக்குரிய உபதேசங்கள், இவைகள் எல்லாம் சத்தியமாய் காணப்படுகிறது. கிறிஸ்து சுகான்சே கென இகன்பீம அபாசன்னாவு சத்தியதாவே இகன்பீம மேசியல்ல சபேவாய். The world doesn't know what truth is. இந்த உலகத்திற்கு சத்தியம் என்றால் என்னது என்று தெரியாது. மெலோகிட சபேவ யானு குமாக்தக்கியா தன்னே நெஹ. When Jesus speaks to Pilate, பிலாத்தை நோக்கி இயேசு பேசின போது, இயேசு சுகான்சே பிலாத்த கதா கலவிட்ட, Everyone that is true will follow him. உண்மையா இருக்கிற யாவரும் அவரை பின்பற்றுவார்கள். சபாலிஸ் ஜீவாத்மன சீலுதினா உன்ஹான்சேவ அனுகமனே கர்ணவாயத்த. பட் பைலட் ஆஸ்க் வாட் இஸ் ட்ரூத். அப்பொழுது பிலாத் கேட்கிறான், சத்தியம் என்றால் என்ன? சபாவ யானு குமாக்தக்கியா பிலாத் அசுவா. We read about that in the book of John 18:38. யோவானின் புத்தகம், சுவிசேஷ புத்தகம் 18 அதிகாரம் 38 வசனத்தில் இதை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம். யோஹான் 10:38 அபமே பவ கியவனவா. பைலட் டசன்ட் நோ வாட் ட்ரூத் இஸ். இங்கு பிலாத்துக்கு சத்தியம் என்றால் என்னது என்று அறியாதவனாய் இருக்கின்றான். பிலாத்துமே சத்திய யானு குமக்த கியா தனசிட்டி என ஹே. பை ஹுக் ஆர் க்ரூக் ஆர் பை மேனிபுலேட்டிங் திங்ஸ் பை லைங் ஹி ஹஸ் கம் டு தட் பொசிஷன். ஏதோ குறுக்கு வழியினால், ஏதோ சாகசங்கள் செய்தனூடாக, பொய்யினூடாக, திருட்டு வழியினூடாக அவன் அந்த ஸ்தானத்துக்கு, அந்த அந்தஸ்துக்கு, அந்த பதவிக்கு வந்திருந்தான். ஒரு கூட்ட உபக்ரம பாவிச்சு கருமின் கெட்டி மார்கோசே ஓ எம பதவியட பெமினியா. Jesus says, thou shall know the truth will set you free. இயேசு கூறுகிறார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நுபலா சபேவ தனகன்வா எத சபேவ நுபலா நிதாஸ்கரன்வா எத கியா இயேசு சுவான்சே பவசூசேக. If there is anyone here who has not understood about this truth, truth of salvation, water baptism, Holy Spirit, it is high time that you fall at the feet of Jesus and embrace this truth. இந்த இடத்தில் வந்த யாராவது இந்த சத்தியம் இன்னதென்று அறியாதவர்கள் இருப்பீர்கள் என்றால், ரட்சிப்பின் சத்தியம் இன்னதென்று, தண்ணீர் ஞானசான சத்தியம் இன்னதென்று, பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் சத்தியம் இன்னதென்று இன்னும் நீங்கள் அறியாதவர்கள் என்று இருப்பீர்கள் என்றால், உடனடியாக நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் விழுந்து அந்த சத்தியத்தை விளங்கி ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு நலமாய் இருக்கும். சத்தியதாவே நொதனசிட்டினவானம் கெலவீமே சத்தியதாவே வதுர்பௌத்திஸ்மே சத்தியதாவே சுத்தாத்மே சத்தியதாவே நொதனசிட்டினவானம் இதனகன்னா பினிச இயேசு சுகான்சகே தீபாமூலே வெந்த வெட்டியும யஹபத் பதிவே. Jesus says, I am the way, the truth and the life. He doesn't say, I am one of the ways. இயேசு கூறுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. அவர் நான் இருக்கிற வழிகளில் ஒரு வழிதான் என்று அவ்வாறு அவர் கூறவில்லை. இயேசு சுகான்சே பவசுவே மார்கேத சத்தியத ஜீவனேத மம வெமீக்கியாய் உன்ஹான்சே பவசுவே நெஹ மார்கேன்கின் எக்காக் மம வெமீக்கியா. For the salvation of man, there is none other name given under sun other than the name of our Lord and Savior Jesus Christ. இந்த சூரியனுக்கு மனிதனுடைய ரட்சிப்புக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறு நாமம் கொடுக்கப்படவில்லை. மே
පොළවේ සූර්යා යට ගැලවීමට යේසුස් යන නාමය හැර වෙන නාමයක් දී නැත. There is one mediator between God and man, that is Jesus. மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையில் ஒரு மத்தியஸ்தர் தான் இருக்கிறார். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். மனுஷயாஹா தேவன் வஹான்சே அதர சிட்டின்னே ஏக மதஹத்காரேக் பமனி ஏ இயேசு வஹான்சே பமனக்மய. There are so many Christians, even Christians who are going after Mary and other so called saints. இன்று பல கிறிஸ்தவர்கள் கூட இருக்கிறார்கள், மரியாள் போன்ற இன்னும் பல பரிசுத்தவான்களை ஆராதித்து அவர்களை பின்பற்றுகிறவர்கள். தமன் கிதுனு கண்டாயம் சிட்டினவா மரியதுமியட்ட சஹ வினத் சுத்தவந்தயன்ட நமஸ்கார கரன்னாவு. Who gave them authority to venerate them? அப்படிப்பட்டவர்களை கர்த்தரை தேவனாய் ஆராதிக்க தக்கதாய். No, no, venerate, make them saints. அவர்களை பரிசுத்தவான்களை மாற்றத்தக்கதாய் யார் இப்படிப்பட்டவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? ஒன்வ சுத்தவந்தியான் கர்ண பினிஸ் கவுத ஓனட பலய துன்னே. You can be made saint only by the precious blood of Jesus, by the anointing of the Holy Spirit, by accepting him as your personal savior and soul Lord and Christ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினூடாக, தண்ணீர் ஞானஸ்நானத்தினூடாக, இப்படிப்பட்ட காரியங்களூடாய் மாத்திரமே நாங்கள் பரிசுத்தவான்களாய் மாற்றப்பட முடியும். சுத்தவந்தே குலேச மாறுவிய ஹக்கே சுவாமி ஓ இயேசு கிறிஸ்து சுவாம்சகே அணுகிலேன் சோதனு லப ஆலேபே கர்ணுகட்டகின பமனாக்மய. A person who has accepted Christ will always tell the truth. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டதான ஒரு நபர் எப்பொழுதும் உண்மையை பேசுவார். சுவாமியோ இயேசு கிறிஸ்து சுவாம்சே தம கெலவும் காரியாலேச பிலிகத்தாவு தனத்தன் சமவிட்டம சபேவ கதா கர்ணவா அத. When you tell the truth, you will not be harmed. You may have to go through suffering, but at the same times, truth will be on your side. நீங்கள் உண்மை சத்தியத்தை பேசும் பொழுது ஒரு காலமும் பாதிக்கப்பட மாட்டீர்கள். ஒருவேளை நீங்கள் சில பாடுகளினுடைய போக வேண்டியதாக இருக்கலாம், ஆனாலும் எப்பொழுதும் சத்தியம் உண்மை உங்கள் பக்கத்திலே நிற்கும். ஒப நித்தனம சபேவ கதா கர்ண அவஸ்தாவிதி ஏ சபேவ ஒப ஆரக்ஷா கர்ணவா ஒபட ஹானியாக் வாண்டி நெஹ எத்தம் விட்ட ஒபட ஏனிசா பீடா கம் கட்டுலு ஒஸ்ஸே கமன் கரண்ட சிதுவிய ஹெக்கி. In Sanskrit they say சத்தியமேவ ஜயதே, that is truth will always prevail. சமஸ்கிருதத்தில் இப்படி கூறுவார்கள், சத்தியம் எப்பொழுதும் மேற்கொள்ளும் என்று. சபேவ ஜயகன்னவா கியா கியமனக்தி வெனவா. Take hold of that truth. Jerusalem is called the city of truth. அந்த சத்தியத்தை இறுக பற்றிக்கொள்ளுங்கள். இந்த எருசலேம் சத்திய நகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏ சபேவ ததின் அல்லாகன் எருசலேம் சபே கமே நுவரகியா ஹதுன் வெனவா. We cheat others, we cheat your spouses, you cheat so many others and tell lies, where will you end up? நீங்கள் மற்றவர்களே மாத்திரீர்கள், உங்கள் துணைக்கு நீங்கள் துரோகம் பண்ணுகிறீர்கள், அப்படி என்றால் முடிவில் எங்கே போய் சேருவீர்கள்? ஒப அனித்தேவர் அவட்டுமின் ஒபகே சகாரு சகாரியர் அவட்டுமின் ஜீவத்வனவா நாம் அவசானே அண்டே அண்ணே குஹேது. You try to hide things, so that you try to delete things and you don't want your parents to see that. நீங்கள் காரியங்களை டிலீட் பண்ணிவிடுவீர்கள், அழித்து விடுவீர்கள், உங்கள் பெற்றோர் அதை பார்ப்பது நீங்கள் விரும்புவதில்லை. ஒப காரணா டிலீட் கரதமண்ட புலுவன் மகாதமண்ட புலுவன் டெமோபியான்கேன் ஏவா சங்கவண்ட புலுவன். You may be calling your boyfriend or girlfriend, but when parents ask, no mommy, it is my other friend, they'll mention the name of that person also. நீங்கள் உங்கள் பெண் சிநேகிதி ஆண் சிநேகிதனுக்கு நீங்கள் அழைத்து அவர்களோடு பேசி கொண்டு வரலாம். உங்கள் பெற்றோர் அதை குறித்து கேட்கும் பொழுது நீங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சாதாரணம், இப்படியெல்லாம் எனக்கு இல்லை என்று நீங்கள் கூறிவிடலாம். ஓகே பெம்மதா பெம்மதி ஹா சமக்கு கதா கருமின் மேசியலுதே ஓகே தெமாபியான்கே நெசேனவே ஓஹும் ஆகிய மித்துரைக்கியா மியாக்காரின் பவசாண்ட புலுவான் சங்கவான்ட புலுவான். ஜீசஸ் டியர் சைல்ட் ஆஃப் காட், யூ மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் that you are that city of truth, you are that new Jerusalem, you are that city of truth. பிரியமான தேவன் பிள்ளைகளே, நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், நீங்களே அந்த எருசலேமாயிருக்கிறீர்கள், நீங்களே அந்த சத்திய நகரமாயிருக்கிறீர்கள். பிரேமணிய தேவ தருவனே ஒப தேரும் கதையுது கருண குமக்தனம் ஏ எருசலேம ஒபாய் ஏ சபேகமே நுவர ஒபாய். There is a story of a sage. ஒரு சன்னியாசி குறித்து இப்படிப்பட்ட ஒரு கதை இருக்கிறது. ஏக தாபசே கென மேவனி கதாவக்தி வெனவா. He was a poor person and he was living under a thatched roof. அவர் மிக ஒரு ஏழையான நபராக இருந்தார். அவர் ஒரு ஓரை குடிசையில் வாழ்ந்து வந்தார். ஓ இதா திலிந்து தனத்தே குடா பலக ஜீவத்துனா. He was cleaning cotton. அவர் அந்த பஞ்சை சுத்தமாக்கி கொண்டிருந்தார். ஓ நூல் கட்டுமின் சிட்டியா.
there were bundles of gunny bags filled with cotton, stuffed with cotton. அங்கே அநேக சாக்குகள் பஞ்சினால் நிறைந்திருந்தது. எப்புலூன் போஹோ பேக் வல புரவா திபுனா. A person came running to him. ஒருவர் அவரண்டி ஓடி கொண்டு வந்தார். கெனக் ஓஹுவேதே திவ பெமினியா. ஓ சன்னியாசி, சன்னியாசி, கைலி ஹெல்ப் மீ. சன்னியாசி, சன்னியாசி, உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியுமா? தாபஸ தாபஸே, மட ஒபட மட உபகார கரண்ட ஒபட புலுவாந்த. I have not done anything wrong. நான் ஒரு தப்பும் செய்யவில்லை. மம கிசி நபுரா கரனே. But the king is after me. ஆனால் ராஜா என்னை துரத்தி கொண்டிருக்கிறார். நுமுத் ராஜதுமா மா பசுபச பலவாகன எனவா. You know what he said? அவர் என்ன கூறினார் என்று தெரியுமா? ஓகே வே குமாந்த கே அதனவா. If you have not committed any mistake. நீங்கள் ஏதும் தவறு செய்யாதிருந்தால். ஒப கிசுது வரதாக்களே நெட்னாம். You hide behind that those bundles of cotton. நீங்கள் அந்த பஞ்சு மூட்டைகள் பின்பால் போய் ஒளிந்து கொள்ளுங்கள். உங்களை ஒளித்துக் கொள்ளுங்கள். ஒப ஏ புலி புலுன் கோனி பிட்டுபாசகோ சங்கவேண்ட. Soon two soldiers from the king's palace came running, barged into his thatched roof. ராஜ அரண்மனையில் இருந்து ரெண்டு சேவர்கள் அந்த குடிசை ஓலை குடிசைக்குள் வந்தார்கள். சொல்தாதுவன் திதனே மே பலவேத திவகேன பெமினியா. Did a person come here? இங்க ஒருவர் ஓடி வந்தாரா? மெஹி அமே திவ பெமினியாத. You know what the sage said? அந்த சன்னியாசி என்ன சொன்னார் என்று தெரியுமா? ஏ தாபஸ்யா கிவே குமாங்க கியா தன்னவாத. Yes, he came here and he's hiding behind those stuff. ஆம், அப்படி ஒருவர் இங்கே ஓடி வந்தார் தான், இப்பொழுது அந்த பஞ்சு மூட்டைகள் பின்னால் அவர் ஒளிந்திருக்கிறார் என்று கூறினார். ஓ யமக் துவகின ஆவா தென் ஓ ஏ புலுங்கோனி பிடிபாச ஹங்கி சிட்டினவா. This person is trembling there. அங்கே ஒளிந்திருந்த நபர் அங்கே நடுங்கிக் கொண்டிருக்கிறார். ஏஹி செங்கவி சிட்டி தனத்தா வெவுலமின் சிட்டினவா. நோ ஃபேன், நோ எலக்ட்ரிசிட்டி, ஸ்வெட்டிங். அங்கே ஃபேன் இருக்கவில்லை, அங்கே மின்சாரம் இருக்கவில்லை. அவர் அங்கே வேர்த்து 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 கொண்டிருந்தார். விதுலியாத்னே ஃபேன் கக்வாத்னே தாடிய தமமின் சிட்டியா. So then you know what happened? Ena sambhavitha theriyuma kumagde siduvane. Those soldiers thought sanyasi is joking and they left that place. And the server ninaithargal inda sanyasi pagadi pannugirar endru avargal ange poi vittargal. Me tapasya vihilu karnava kiya situ me soldaduvan dedena navata hari giya. Then after some time this person came out. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஒளிந்திருந்த நபர் வெளியே வந்தார். டிக வேலாமக்கின் பசுவ சங்கவே சிட்டியேம புத்கலையா பிட்டதட பெமினியா. ஓ சன்னியாசி, வாட் டிட் யூ டூ? சன்னியாசி, நீர் என்ன செய்தீர்? ஓ குமாக் த கலே. ஹி வாஸ் ஃபியூமிங். அவர் மிக உக்கிர கோபமோடு இருந்தார். ஓ உதாசுனா. ஐ ஆல்மோஸ்ட் லாஸ்ட் மை லைஃப். வை டிட் யூ டெல் மீ டெல் தட்? கிட்டத்தட்ட என்று உயிர் போய்விட்டது. நீர் ஏன் இப்படி நான் இருக்கிறேன் என்று சொன்னீர்? மகே பண கியா வகே தமாய் திபுனே ஓ முகாந்த கலே. ஹி செட், when I tell the truth, there will not be any harm to you. Na appozhudhu avar badhil koornad enna vendral, naan unmai satyathai pesumbolude oru kaalamum endha theemaiyum neridadu. Satya kathagaran avasthavedi kisida napurakshidu venne nehai kiya pavasuva. When I was serving in one of the centers in South India. தென் இந்தியாவில் ஒரு சென்டர், மத்திய விசுவாசி வீட்டில் நான் ஊழியம் செய்த நாட்களில், மத்தியம் அதிலுகிரேக்கம் அம்மா இந்தியாவை சேவை கரமின் சிட்டியது. There was a senior pastor. He was our center pastor. அங்கே ஒரு பெரிய பாஸ்டர் இருந்தார். அவரே எங்களுடைய மத்திய பாஸ்டர், மத்திய விசுவாசி வீட்டு பொறுப்பான பாஸ்டராக இருந்தார். ஏ ஜேஷ்ட பாஸ்டர் வரைய சிட்டியா ஓஹு அப்பகை மத்தியம் அதிலுகிரேய பாரவ சிட்டியாவு பாஸ்டர் வரையாய். There was a registration. Land registration. அங்கே ஒரு காணி பதிவு செய்யப்பட்டது. ஏ இடமா லியனு லபுவா. And then someone suggested, pastor, don't tell them that we have purchased this to the so much money, otherwise he may have to give income tax. அப்பொழுது அங்கே பாஸ்டரிடம் ஒரு ஆள் வந்து கூறினது என்னவென்றால், பாஸ்டர், மற்றவர்களுக்கு இவ்வளவு தொகைக்கு இந்த காணியை வாங்கினோம் என்று சொல்ல வேண்டாம். அப்படி கூறவில்லை என்றால் நாங்கள் அதற்கு வரி பணம் அதிகமாகி செலுத்த வேண்டியதாய் போய்விடும் என்று கூறினார். பாஸ்டர், மே முதலட்ட அப்ப மிலதி கத்தாக்கியா காட்டவத் கியாண்டேப்பா ஓன் தெனகாத்தோ அப்பிட பது ஏட் அதால காஸ்துவ போஹோசே கிவாண்டவே கியா பெவசுவா. Sometimes land registrar will question, is this the money that you have paid? இந்த காணியை பதிவு செய்கிற பதிவாளர் வரும்பொழுது, இந்த கணக்குக்கா, இந்த பணத்துக்கா நீங்கள் இதை வாங்கினீர்கள் என்று ஒருவேளை அவர் கேட்கலாம். ஏ இடம லியன்னாவு அவஸ்தாவேதி என் இல்லதாரின் பெமின் அசனை விட்ட மே முதலட்டத ஒப இடமம் இலதி கத்தே கியா சண்ட புலுவனி. You know what our pastor said? அப்பொழுது பாஸ்டர் என்ன கூறினார் என்று தெரியுமா? எவிட பாஸ்டர் பெவசிய குமார்க்கு தன்னவாத. Ask me, I will not lie, I will tell the right, I will the true price paid for that.
அப்பொழுது பாச சொன்னார், அவர்கள் கேட்டார், நான் உண்மை சத்தியத்தை பேசுவேன், நாங்கள் அந்த வரி பணத்தை கட்டாயம் செலுத்துவோம். ஓன் அசுவத் மம சபாவ கேனவா மிலதி கத்தா வட்டினாக்கம மம பவசனவா எஸ்ஏ பவசாபி பது முதலகேவமு. Such saints, such faithful pastors have built up this church, you must understand. இப்படிப்பட்ட உண்மையுள்ள பாஸ்டர்மார் இந்த சபையை கட்டியெழுப்பி இருக்கிறார்கள் என்பதை குறித்து நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏ ஆகாரவு ஜுவலித்தவ சபாகம் என்று ஜுவலித்தவ சிட்டியாவு பாஸ்டவரும் மே சேவைய மே சபாவ கொடனகுவா. I can tell so many stories like this. இப்படி எவ்வளவு மெய் சம்பவங்களை உங்களுக்கு நான் சொல்லலாம். மே ஆகார போஹோ சபா சிதுவியம் ஒபட பவசாண்ட புலுவனி. In Vietnam there was a person called Hien Pham. வியட்நாம் தேசத்தில் ஹீ ஃபேம் என்றதான ஒரு நபர் இருந்தார். ஹீ ஃபேம் கியா கெனிக் வியட்நாமே சிட்டியா. He was interpreting for the Americans. Translating for Americans. அவர் அமெரிக்கா தேசத்தை சேர்ந்த இனத்தாருக்கு அவர் மொழிபெயர்த்து கொண்டிருந்தார். ஹோசுது ஜாதிகேயன்ட பரிவர்த்தனை கலாவு கெனிக். When Americans occupied, he was of great help to them in interpreting into that language. அங்கே அமெரிக்கர்கள் காணப்படும் பொழுது அவர்களுடைய அங்கிருந்து தான அங்கே பேசப்பட்ட பாஷைக்கு மொழிபெயர்ப்பதில் இவர் பெரிய உதவியாக இருந்தார். அமெரிக்கானுவன் எம தேசிய சிட்டி நமஸ்தாவேதி ஓன்கே சஹாயட்ட மோ பரிவர்த்தைக்கு லேச கிரியாகலா. A preacher went there and he was of help to him also. அங்கே ஒரு பிரசங்கியார் போனார், அந்த பிரசங்கியாருக்கும் இவர் உதவியாக இருந்தார். எமிஸ்தானி தேசக்கே கியா எம தேசக்கையாட்டது மோ உபகாரியாக சிட்டியா. Praise be to God. Later, when Vietnam fell, so Americans had to vacate that place. அந்த வியட்நாம் தேசம் விழுந்த சந்தர்ப்பத்தில் அந்த அமெரிக்கர்கள் எல்லாம் தங்கள் தேசத்துக்கு திரும்ப வேண்டியதான அவசியம் ஏற்பட்டது. வியட்நாமிய அதிவெட்டினாம் அவஸ்தாவேதி நெமத வதாவாக் அமெரிக்கானுவான்ட ஓன்கே தேசிய வலா யந்த சிதுவுனா. In between, I would like to tell you two truths. One is all things work together for good to them that love God. Next thing is truth will always prevail. நான் ரெண்டு சத்தியங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. கர்த்தரை நேசிக்கிறவர்கள் யாவுமே நன்மைக்கு ஏதுவாய் சம்பவிக்கிறது என்று. அடுத்தது, சத்தியம் எப்பொழுதும் உங்களை விடுதலையாக்கும், சத்தியம் எப்பொழுதுமே மேற்கொள்ளும் என்ற காரியமாக இருக்கிறது. மம சத்தியம் தேகாங் ஒபட பவசிய யுத்துய் ஏகாங் நாம் உன் ஹான்சிட்ட பிரேம கரண்ணன்ற சியால் யகாபத்திட்ட எக்கட கிரியா கரணுமா தேக செபேவ கதா கரண்ணன்வ செபேவ ஆரக்ஷா கரணுவா. Later, the authorities put him in jail for having helped and abetting the Americans. அங்க அமெரிக்கர்களுக்கு உதவி செய்தபடியினால் இந்த மொழிபெயர்ப்பாளரை அவர்கள் சிறையில் அடைத்தார்கள். அமெரிக்கானு வந்து உபகாரகல நிசா மே பரிவர்த்தகே அவசிர கதகலா. His name was Hien Pham. அவருடைய பெயர் Hien Pham. Hien Pham தமாய் ஓகே நம. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய ஸ்துதி வேவா. Long time he was in jail. அவர் தம்முடைய முழு நேரமும் அங்கே சிறைச்சாலையிலே காணப்பட்டார். ஓ சிறகதை வீசிட்டியா. நோ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் வாஸ் பெர்மிட்டட். அங்கு எந்த ஆங்கில பத்திரிகைகள் எந்தவித எழுத்துக்களும் அங்கே உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. கிசுது இங்கிலீஷ் புவாத் பதாக்கோ இங்கிலீஷ் வச்சனையாக அடங்கு கிசுதையா ஏ கினையான் அவசரத்தை முன்னே. கிராஜுவலி சேட்டன் ஆல்சோ ஸ்டார்டட் டு ப்ளே ட்ரிக்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பிசாசானவன் கூட தன்னுடைய விளையாட்டை அவனுடைய வாழ்க்கையில் காண்பிக்க ஆரம்பித்தான். சாத்தாண்டு செல்லாம் பெண்ணாண்ட பட்டான் கத்தா. இஸ் ஜீசஸ் ட்ரூ? இயேசு உண்மையானவரோ? இயேசு சுவாமி சபாவோ? ஆர் ஐ அம் திங்கிங் ஆஃப் சம்திங் விச் இஸ் நாட் தேர், இஸ் இட் ட்ரூத்? ஒன்றும் இல்லாத ஒரு காரியத்தை உண்மை என்று சத்தியம் என்று நான் வீணே நம்பிக்கொண்டிருக்கிறேனோ? கிசிமா நெத்திவோ அசத்தியதையாக மம சபாவலிச விஸ்வாசகர்ந்தமாத. But why am I languishing in this jail for 17 long years? God is not answering my prayer. Every day I'm praying, no answer. 17 நீண்ட கால நீண்ட வருட காலமாய் இந்த இடத்தில் நான் அங்கலாய்த்து கொண்டு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே. நானும் அனுதினமும் ஜெபிக்கிறேனே, இன்னும் கர்த்தர் எனக்கு பதில் கொடுக்கவில்லையே, என்னை விடுதலையாக்கவில்லையே. அவருது தாகத்தாக் புறாவட்ட மாமே சிறகு குட்டீரியே தக்கின் லபனவா தினபதாம சுவாமினே மா நிதாஸ்கரண்டகியா யாக்ஞா கர்ணவா கிசிம நிதாசாக் நேனே. He made a decision. From tomorrow onwards, I'm not going to pray to Christ. அவர்து ஒரு தீர்மானம் செய்து கொண்டார். நாளை தினம் தொடக்கம் நான் இனிமே கிறிஸ்துவுக்கு ஜெபிக்க போவதில்லை. ஓ தீரனே கிட்ட எலும்புனா ஹெட்டபட்டான் மம கிறிஸ்து சுவாமியிட யாக்ஞா கரணி நெதைக்கியா. What is the use of praying to Christ? கிறிஸ்துவை நோக்கி ஜெபிப்பதில் என்ன பிரயோஜனம்? இயேசு சுவாமியிட யாக்ஞா கிரீமின் அதி பழைய குமக்த. That day, jail authorities gave him a duty to wash toilet.
அந்த நாள் அந்த சிறைச்சல் அதிகாரிகள் அவருக்கு ஒரு வேலையை கொடுத்தார்கள், அந்த மனசுல கூடங்கள் எல்லாவற்றையும் சுத்திகரிக்கும்படியாக. அதிகாரியின் வடக் பெவருவா ஏசியல் வெசகிலி பிரிசுந்து கரண பினிச. That was the most detested chore which a person could do. ஒருவர் செய்யக்கூடியதான மிக விரும்பாத மிக அற்பமாக எண்ணப்படுகிறதான ஒரு கடமையாயிருந்தது. ஏ ஏ வனாகி யமிகுட கரண்ட புலுவான் பகாத்ம வடாக்ப திபுனா பகாத்கொட சலக்குன் லபூதையா. When he went there to wash the toilet, he saw in a tin some English literature. அங்கே அந்த மனசல் கூடத்தை அவர் கழுவு சுத்திகரிக்க போயிருந்தான். அந்த சந்தர்ப்பத்தில் தானே ஒரு டின்னில் ஏதோ ஆங்கில எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு காரியத்தை கண்டார். ஏ வசகிலி ஓஹோ பிரிசிந்து கருமின் சிட்டியது யம் கிசி டின்னக யமக் லியா இங்கிலீஷ் பாசில் லியா திபினவா ஓஹோ துட்டுவா. He took it and wiped it and put it in his pocket and he thought I'll read it in the night. He didn't know what it was. அதை அவர் எடுத்தார், அதை அப்படி அவர் தடவி சுத்திகரித்தார், அதை தன்னுடைய பாக்கெட்டில் வைத்து கொண்டார். இரவு ஆகும் பொழுது அதை என்னதென்று வாசித்து பார்ப்போம் என்று அவர் யோசித்தார். அதில் என்ன இருந்தது என்பதை குறித்து அவர் அறியாதிருந்தார். ஏ குமாங்க திபுனேக்கியா ஓ தனசிட்டியன ஓ இக்மனின்ம ஏ ரகன தூவிலி கசா தம சாக்குவே தமாகன ராத்திரியே ஏ கியவமுய்கி ஆகியா. In the middle of the night when all others slept off under the mosquito net, he used his small torch and started to read that. இரவாகும் பொழுது எல்லார் நித்திரைக்கு போன பிறகு அந்த இருட்டில் அங்கே தன்னுடைய நுழம்பு வலைக்கு உள்ளே இருந்து கொண்டு தன்னுடைய டார்ச் லைட்டை பாவித்து அதை வாசிக்க ஆரம்பித்தார். ஏ ராத்திரி ஓகே ஏ மதுரதன அத்துலே தமா சதுவ திபுனாவ் குடா டோச்சக தல்வாகின ஏ லியா திபுனே குமாக்தக்கியா கியவாண்ட பட்டான் கத்தா. His eyes fell on a Bible verse. அவருடைய கண்கள் அங்கே எழுதப்பட்டிருந்த ஒரு வேத வசனத்தின் மீது விழுந்தது. ஓகே எஸ் ஏ லியா திபுனாவு சுத்தலேவிலி பாட்டே கடையோமூனா. An official was using the Bible page after page for his toilet. ஒரு அங்கிருந்த அதிகாரி ஒருவர் அவர் தன்னுடைய மலசல கூடத்தில் அவர் அந்த வேதத்தின் அந்த பகுதிகளை ஒவ்வொன்றாய் அந்த அது கிழித்து கிழித்து பாவித்து கொண்டிருந்திருக்கிறார். ஏ சிட்டியாவோ எக்தரா நிலதாரியே தமாகே பைபிளே பிட்டுவேன் பிட்டுவ இரமின் ஹொரேன் ஏ பாவிச்சு கருதி வெனவா. His eyes fell on that verse. Now we know all things work together for good to them that love God. அவருடைய கண்களானது அந்த வசனத்தில் பதிக்கப்பட்டது. அந்த வசனமானது கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்ற வசனமாயிருந்தது. உன்வான்சிக்கு அபிப்பிராய லெச கனவு லபுவாவோ உன்வான்சிட்ட பிரேம கரண சியால் அண்ட சியால் யகப்பத்திட்ட எக்கட்ட கிரியா கரணவா என பதையாய். Do you think it is a coincidence from next day onwards he had decided not to pray to Jesus? அந்த அடுத்த சனிக்கிழமை தொடக்கம் அங்கே Do you think that it is a coincidence? நீங்கள் நினைக்கிறீர்களா அது இது அந்த சம்பவத்துக்கும் இதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு உண்டு என்று? ஏனென்றால் அடுத்த நாள் தொடக்கம் அவர் கிறிஸ்துவை நோக்கி ஜபிக்க மாட்டேன் என்று அந்த தீர்மானம் ஏற்கனவே எடுத்தவராயிருந்தார். ஓ கத்தாவு தீரணே மதிபுனே குமாக்தனாம் ஹெட்டதவசே சிட்ட மம உன்ஹான்சிட்ட யாக்ஞா கரணி நெதைக்கியா மே சிதுவிமாத் எயாத்தா சமக சம்பந்தயாக திபெனவா. He fell at his feet. அவர் இயேசுவின் பாதத்தில் விழுந்தார். ஓ இயேசு சுவாசிக்கே பாமுல வெட்டுனா. Ask for forgiveness. மன்னிப்பு கேட்டார். கமாவை இல்லா சிட்டியா. From next day onwards he volunteered to wash the toilet. அடுத்த நாள் தொடக்க அவர் அந்த மலசல கூடங்களை கழுவதற்கு தானாவே சுயேட்சையாய் முன் வந்தார். ஈலங்க தவசே ஏம வசகிலி பிரிசுந்து கரண பினிச மொஹு சுயேட்சாவின்ம எதிர்பார்த்துனா. So every day he was getting portions from the book of Romans. Every day he was getting portions from the Romans. So he had a whole collection of the book of Romans. ஒவ்வொரு நாளும் ரோமர் புத்தகத்திலிருந்த ஒரு பக்கத்தை அவர் இவ்வாறு பெற்றுக்கொண்டார். இறுதியில் அவருக்கு ரோமர் புத்தகத்தின் முழு பாகத்தையும் அவர் பெற்றுக்கொண்டார். தினபதாம ஓட்ட ரோம பொத்தேன் பிட்டுவாக் பெகின் லபுனா ஏ ஆகாரின் முழு ரோம பொத்தம ஓட்ட லபுனா. பை காட்லி ப்ராவிடன்ஸ் ஹி வாஸ் செட் ஃப்ரீ. தேவனுடைய உதவியினால் அவர் விடுதலையாக்கப்பட்டு அனுப்பினார். தேவன் மகான்சிகை உபகாரின் ஓஹோ நிதாஸ்கரனு லபுவா. ப்ளீஸ் பிட்டு கோ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் மகான்சிட ஸ்துதி வேவா. ஒன் மோர் திங் ஹேப்பன். இன்னும் ஒரு காரியம் சம்பவித்தது. தவத் தயக் சிதுனா. He along with others wanted to flee to America. அவர் மற்றவர்களோடு கூட அமெரிக்கா தேசத்துக்கு ஓடி போய் விட முயற்சித்தார்கள். ஓன் அனிகுத் சேது தினாஹா சமக அமெரிக்காவட பலாயாண்ட உற்சாகலா. They started to build a boat. அவர்களோட படகை ஆயத்தப்படுத்தினார்கள். ஒரு போட் வாக் சாதாரண ஆரம்பகலா. 53 of them had planned to escape to America.
அவர்களில் 53 பேர் அமெரிக்கா தேசத்துக்கு ஓடி போக அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். ஓன்கின் பனஸ் துந்தினிக்கு அமெரிக்காவோட பலாயன பினிஸ் செலசும் கலா 4 வியட்நாமீஸ் கே அங்கே 4 வியட்நாம் தேசத்தை சேர்ந்தவர்கள் வந்தார்கள். வியட்நாமே வெசியன் ஹத்தர் தினிக் பெமினியா we came to know that you are trying to escape, is it true? நீங்கள் இந்த தேசத்தை விட்டு ஓடி போக தப்பி போக நீங்கள் திட்டமிடுகிறீர்களாமே, அது உண்மையா என்று கேட்டார்கள். உபமே தேசியன் பலாயான்ட்டு உற்சாகதர்னுவா செலஸ்மா யோதாதி பண்ணுவா மே சபேவக்து இல்லைட் அவர்கள் he lied loud அவர் போய் சொன்னார் ஓன் பொருவா கியூவா நோ நோ இட்ஸ் நாட் தட் இட் வாஸ் சம்திங் எல்ஸ் இல்லை இல்லை இது வேறொரு காரியம் நே நே மேக வினதையா தட் தி ஸ்பிரிட் ஆஃப் காட் ஸ்டார்டட் டு பிரிக் ஹிஸ் ஹார்ட் இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவருடைய இருதயத்தை குத்த ஆரம்பித்தார். எவிட சுத்தாத்மன வஹன்சே ஓகே சிதட அனிந்த பட்டன் கத்தா வை டிட் ஐ லை நான் ஏன் பொய் சொன்னேன் ஐ மாம பொறு கிவே ஹி செட் நெக்ஸ்ட் டைம் தே கம் ஐ அம் கோயிங் டு டெல் தி ட்ரூத் தட் ஐ அம் ட்ரைங் டு வி ஆர் ட்ரைங் டு எஸ்கேப் எஸ் அவர் தீர்மானித்தார். அடுத்த தடவை அவர்கள் வந்து கேட்டால் ஆம் நாங்கள் இங்கிருந்து தப்பி போக தான் முயற்சி செய்கிறோம் என்று உண்மையை சொல்ல போகிறேன் என்று தீர்மானித்தார். மீலங்க வத்தாவே அவித் ஓன் எசுவானம் மம சபேவ கியனவா ஓ அப்படி பலாயாண்டு தமாய் உற்சாக தரான்னே கியா ஒன்லி ஃபியூ டேஸ் பிஃபோர் தட் பர்டிகுலர் டேட் அந்த குறிப்பிட்ட நாளுக்கு சில நாட்களுக்கு முன்பதாக ஏ தினட பிரதமேன் தினகிஹி பேகட பிரதமேன் தோஸ் ஃபோர் வியட்நாமீஸ் அகைன் கேம் பேக் அந்த 4 வியட்நாம் தேசத்தை சேர்ந்தவர்கள் அங்கே மறுபடியும் வந்தார்கள். ஏ வியட்நாமே வெசியன் ஹத்ர தினே நவதத் பெமினியா ப்ளீஸ் ஸ்பீக் டு காட் கதருக்கு ஸ்தோத்திரம் தேவன் வஹன்சே ஸ்துதி வேவா தென் ஹி செட் ஐ வி ஹியர் தட் யூ ஆர் ட்ரைங் டு எஸ்கேப் இஸ் இட் ட்ரூ நீங்கள் தப்பி போக போவதாக நான் கேள்விப்பட்டோமே அது உண்மையா உபமேஸ்தானின் பலாயாண்டு எனவா கியா அசண்ட் லெபுனா ஏ அத்தக்த எஸ் I am trying to escape. There are 53 others also. ஆம் நான் தப்பி போவதான் முயற்சி செய்கிறேன். என்னோடு கூட இன்னும் 53 பேர்கள் இருக்கிறார்கள். ஓ அபிமேஸ்தானின் பேரி அன்று தமாய் சலசும் கரமின் சிட்டின்னே மாபமனக் நோவே தமத் பனஸ் துந்து நெக் சிட்டினவா நோ வாட் தே செட் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா உன் குமாங் தி கீவே கியா தன்னவாத we are also christians அபாத் கிட்டனுவா நாங்களும் கிறிஸ்தவர்கள் we want to escape also can you help us நாங்களும் தப்பி போவதான் முயற்சி செய்கிறோம் உங்களுக்கு உங்களுக்கு எங்களுக்கு உதவி செய்யக்கூடுமா அபாத் மேஸ்தானின் பேரி அன்று தமை உற்சாக தரமின் சிட்டின்னே ஒபட்ட அப்பட உதவு கரண்ட புலுவாந்த So 53 became 57 or 58 அவர்கள் 53 பேராய் இருந்தார்கள் இப்பொழுது 57-58 பேராய் மாறினார்கள் பனஸ் துந்தினைக் தமை சிட்டியே தென் பனஸ் ஹத்தினைக் பனஸ் அட்டதினைக் கூனா First they tried to go to Thailand முதலில் தாய்லாந்து தேசத்துக்கு போக முயற்சித்தார்கள் தாய்லாந்து தேடி அந்த உற்சாகல a great storm arose they could not keep the boat afloat ஒரு பெரிய புயல் காற்று வீசியது அந்த படகை இன்னமேலும் செலுத்தி கொண்டு போக முடியவில்லை அதிக தடி சுலுசுலக கடகத்தா எனிசா போட் யாத்ரா கரண்ட நோஹெகுனா later they came to know that four people who joined them later were expert fishermen பிறகு அவர்கள் அறிந்து கொண்டார்கள் கடைசியை அவர்களோடு வந்து சேர்ந்து கொண்டதான 4 வியட்நாம் தேசத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் மிக திறமையுடையதான மீனவர்களாய் இருந்ததாக அவர்களுடைய உதவி இல்லாமல் ஒரு காலமும் அங்கே அவர்கள் போக வேண்டிய இடத்தை போய் சேர்ந்திருக்க மாட்டார்கள் நீங்கள் உண்மை சத்தியத்தை பேசும்போது எப்பொழுதும் அந்த சத்தியம் மேற்கொள்ளும் ஒப செபேவ சத்திய கதாகர் நமஸ்தாவேதி சத்திய ஜயகன்னவா Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டு. When we turn to the book of Psalms 43:3 43 சங்கீதம் 3 வசனத்துக்கு வேதத்தை திரும்பும் பொழுது அதலி துன்வன கீதாவளி துன்வன பதே கியவனி விட்ட Oh, send out thy light and thy truth. Let them lead me and let them be unto me unto thy holy hill and to thy tabernacle. ஒபகே எலியத் சபேகமத் எவ்வ மெனவ ஏவா மா கெனயத்வா ஏவா ஒபகே சுத்தோ கந்தடத் ஒபகே மண்டப வலட்டத் மா பமுனுவத்வா உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும் அவைகளினை நடத்தியும் உமது பரிசுத்த பர்வதத்துக்கும் உமது வாசஸ்தலத்துக்கும் என்னை கொண்டு போவதாக கதருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் இவன் வஹன்சர ஸ்துதி வேவா there is something called light there is something called truth only these two things will lead you to that holy hill or holy jerusalem வெளிச்சம் என்ற ஒரு காரியம் உண்டு சத்தியம் என்ற ஒரு காரியம் உண்டு
இந்த இரு காரியங்களும் தான் அங்கே அந்த பரிசுத்த பர்வதத்திற்கு அந்த எருசலேமுக்கு நம்மை கொண்டு செல்கிறதா இருக்கிறது. எலியக்கியாதையாக திவினவா செவேகமக்கியாதையாக மிக சந்தான் வனுவா மே காரணா தேகதமாய் சுத்தோ கந்தடா பமுனுவான்னே. How many of you have makeup? எத்தனை பேர் அங்கே முகை பூச்சுகளை பூசி இருக்கிறீர்கள்? கீதனை அவகே முகுன விவிதாக்கால தேவனின் ஆலேபனை பாவிச்சு கரணவா. How many of you have come here having make, that is using powder, snow and other things? வெவ்வேறான முக பூச்சுகளை பாவித்து இப்பொழுது இந்த இடத்துக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள்? எக்கேக்க பாட்டு ஆலேபனை பாவிச்சுக்கிற கீதனை பெமினசிட்டினவா. If you love the truth, if you love New Jerusalem, you will throw that before you, as soon as you reach your home. நீங்கள் சத்தியத்தை நேசிப்பீர்கள் என்றால், நீங்கள் எருசலேமை நேசிப்பீர்கள் என்றால், நீங்கள் வீட்டுக்கு போன உடனடியாக அப்படிப்பட்ட எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விடுவீர்கள். உபசபேகமடத் எருசலேமடத் பிரேமகர்ணவானம் நிவசட ஹரீகிய வஹா ஏசியால்ல விசிகரதமன்ன. When we preach about it, you don't accept it. Oh, they are all pastors and mothers, they have left everything. We are in this society, we are living in a society, we need all these things. இதை குறித்து நாங்கள் பேசும் பொழுது, பிரசங்கிக்கும் பொழுது நீங்கள் ஒரு காலம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அவர்கள் பாஸ்டர்மாராய் இருக்கிறார்கள், அவர்கள் பெரிய சகோதரிமாராய் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வெறுத்துவிட்டு வந்தவர்கள். அவர்களுக்கு அதெல்லாம் அவசியம் இல்லை. நாங்கள் சமுதாயத்தில் வாழுகிறோம், உலகத்தில் வாழுகிறோம், இவையெல்லாம் நமக்கு அவசியம் என்று கூறுகிறீர்கள். மே தேவாலகன அப்ப கதாகரண வித்த தேசனாகரண வித்த ஒப பவசன்னே குமார்த ஓன் பாஸ்ட வருண சிட்டினவா ஜேஷ்ட சகோதரி அன்வ சிட்டினவா நுமுத் ஓன் சியல்ல அத்தரலா அதில் கிருஹே தமாய் சிட்டினி நமுத் அப்ப ஹெசே நோமே மே லோகே ஜீவத் பென்டோனே அப்படி மே தேவால் அவசியாய் கியா. Don't listen to us, listen to our youths who have gone to hellfire and see so many things. எங்களுக்கு நீங்கள் சதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் நரகத்துக்கு போய் வந்திருக்கிற நம்முடைய சில வாலிபர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கூறுகிற கூற்றுக்கு நீங்கள் தயவு செய்து சதி கொடுத்து பாருங்கள். அப்பக்கு என்ன தேட்ட சம்பந்தேன் அவசியம் சமஹர் சிட்டினா நிறையட கோஸ் நெவத்த பெமினியாவு அய ஏ தருண தருணியன்கே நசா தனகன். One of our young girls went to hellfire. எங்களுடைய ஒரு வாலிப சகோதரி அங்கே நரகாக்கினியை பார்த்து விட்டு வந்தார்கள். அவகே தருண சகோதரியாக நிறையாகின்ன பலா பெமினியா. She saw a young boy running here and there. ஒரு வாலிப சகோதரன் மேலும் கீழும் ஓடுவதை அவர்கள் கண்டார். எக் தருணே ஏமே அத்த திவயானவா ஓ துட்டுவா அய துட்டுவா. When she was observing, she asked Jesus, why is he running? இவர் ஏன் வெறுமனே மேலும் கீழும் ஓடுகிறார் என்று அவர்கள் இயேசு வண்டை கேட்டார்கள். மேய இயேசு சுவாசிகின் அசமின் ஐ சுவாமினே மொஹு ஏமே அத்த துவயான்னே. When she observed, his neck was surrounded by worms. அவர்கள் நல்ல கூர்மையை கவனித்த சந்தர்ப்பத்தில் அந்த வாலிப சகோதரனுடைய கழுத்து அங்கே புழுக்களால் நிறைந்திருந்தது. ஐமே தருணியா திஸ் அஸ்யமா வெலு அவஸ்தாவேதி ஓகே கெலவட்டா பனுவான் சிட்டியா. She asked Jesus, why are these worms troubling him? அப்பொழுது அவள் he was not able to stand in one place, running here and there. அவள் அப்பொழுது இயேசுவண்டை கேட்டார்கள், இந்த புழுக்கள் ஏன் அவரை தொந்தரவு பண்ணி மேலும் கீழும் ஓடுவதற்கு செய்து கொண்டிருக்கிறது என்று. ஐமே பனுவான் முகட்ட கரதர கரமேன் ஏமே அத்த துவாண்ட சலஸ் வண்ணே கியா மைய இயேசு சுவாசிக்க நெசுவா. When he, Jesus said, when he was alive, he was using spray. அப்பொழுது இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இவர் பூமியில் உயிரோடு இருந்ததான நாட்களில் இவர் இப்படி ஸ்ப்ரேக்கள் பாவித்தார், சுகந்த வாசனையான ஸ்ப்ரேக்களை பாவித்தார். மொஹு பொலவேசிட்டின் அவஸ்தாவேதி விவிதாக்கார விலவுன் பாவிச்சுகராகியா இயேசு சான்ஸ் பெவசுவா. யூ யூ ஸ்ப்ரே யூ யூ கெட் இனஃப் ஃப்ரம் துபாய் அண்ட் அதர் பிளேசஸ். நீங்கள் நன்றாய் ஸ்ப்ரே பாவீங்கள், இந்த துபாய் போன்ற இடங்களில் எல்லாம் அது நல்லா அதிகமாகவே கிடைக்கும். ஒப வந்துட்ட விலவுன் பாவிச்சுக்கிறாண்டு துபாய் வேணி ரட்டவலின் ஏவா அடுவட்ட லபாகண்டா புழுவான். Then God showed him another girl, young girl. அதற்கு பிறகு இன்னும் ஒரு வாலிப சகோதரியை கத்தர் அங்கே காண்பித்தாராம். தமா தருணியாக்கு உன்னாசே மேட்ட பெண்ணுவா. Satan would take hold of her finger with a plier and pull her nail. ஒரு குரடை கொண்டு பிசாசானவன் அந்த வாலிப சகோதரன் நிகங்கள் ஒவ்வொன்றாய் இழுத்து பிடுங்குவானாம். யக்ஷே ஐகே நியபுத்து எக்கினேக்க அண்டுவக்கின் உகுல்லனவா பெண்ணுவாள். Again it would grow. அது மறுபடியும் வளரும். நமதத் வடனவா. Again the process would be repeated. அவர் மறுபடியும் அந்த நிகங்கள் குரடினால் பிடுங்கப்படும். ஏ ஆகாரே நமதத்தே நியபுது உகுல்லனவா. Ah, so then she asked Jesus, why is he doing that to her? அப்பொழுது இயேசு வண்டி இவள் கேட்டால், ஏன் இந்த பிசாசு இவளுக்கு இப்படி செய்கிறது? ஐ சுவாமினி மே அக்ஷயா மே தனத்திட மெசே கரான்னு. When she was alive, she was using nail polish.
இவள் உயிரோடு இருந்த நாட்களில் அந்த நிகப்பூச்சை அவள் பாவித்தாள் என்று இயேசு பதில் கொடுத்தார். ஜீவத்தின் அத்தர சிட்டியதி நீ ஆலயப்பனை பாவிச்சுக்கரா கியா பெவசுவா மேட்சிங் கலர் ஃபார் தி சாரி அண்ட் க்ளோத்ஸ் சாரியட அந்துமட கலப்பின பாட்டுட நியபொது பாட்ட கரகத்தா புடவைக்கு அந்த நிறத்துக்கு சேர்ந்த விதத்தில் அவள் அந்த தன்னுடைய நிகத்தை அலங்கரித்து கொண்டார். சோ தென் மேட்சிங் மேட்சிங் அவள் ஆடைகளை மேட்ச் பண்ணி உடுத்துவார்கள். கலப்பின பாட்டுட ஏ விதியட சரசுனா இஃப் இட் இஸ் வயலட் தென் தட் வில் ஆல்சோ பீ வயலட் இஃப் இட் இஸ் ப்ளூ தட் வில் ஆல்சோ ப்ளூ இஃப் இட் இஸ் ரெட் தட் வில் ஆல்சோ பீ ரெட் அந்த புடவையானது ஊதா நிறமாயிருந்தால் அதுவும் ஊதா நிறமாயிருக்கும், அது சிவப்பு நிறமாயிருந்தால் அதுவும் சிவப்பு நிறமாயிருக்கும். இப்படி அந்த வர்ணங்களை அந்த நிறங்களை அப்படி ஒத்ததாய் அவர்கள் இப்படி அலங்கரித்துக் கொள்வார்கள். எந்த நில் பாட்டுனா நிய ஆலயப்ப நில் பாட்டையும் பாவிச்சுக்கிறான், எந்த மாதிரி ரத்து பாட்டுனா நிய ஆலயப்பா ரத்து பாட்டையும் பாவிச்சுக்கிறான். மே ஆக்காரின் கெலப்பென விதிகிட்ட கிரியாக்கலா God will look at you and say this is not how I created you. கர்த்தர் உங்களை பார்த்து இவ்வாறல்ல நான் உன்னை சிருஷ்டித்தது என்று அவர் கூறி விடுவார். திவ்யன் மகன் சபதிச பலா பவசாய் மா மெசே நோவே ஒபவம் எவ்வே கியா One day he will say, you'll hear that dreadful voice, I know you not. ஒரு நாளில் ஒரு பயங்கரமான ஒரு சத்தத்தை கேட்பீர்கள், நான் உன்னை அறியேன் என்று சத்தம். எக்க தமசகதி எசே நாம் ஒப ஆசாய் இதா பயானக ஹண்டாத் மம நுப அந்துனே நெத்தை கியா பாஸ்டர் டான் ஹஸ் ரிட்டன் எ பியூட்டிஃபுல் ஆர்டிக்கல் அபவுட் திஸ் இதை குறித்து பாஸ்டர் டான் அவர்கள் ஒரு நல்ல ஒரு ஆர்டிக்கலை எழுதியிருக்கார். பாஸ்டர் டான் கட்டுரை எழுதியிருக்கார். ஹொந்த லிபியாங் கிளிவா ப்ரைஸ் பீ டு காட் கதர்க்கு ஸ்தோத்திரம் இவன் ஆன்சர் ஸ்துதி வேவா அண்ட் தென் இட்ஸ் மென்ஷன் there was a lady in America அமெரிக்கா தேசத்தில் ஒரு சகோதரி இருந்தார்கள். அமெரிக்காவே எக் சகோதரி அச்சிட்டியா she was dying in the hospital அவர்கள் வைத்தியசாலையில் மறைத்து கொண்டிருந்தார்கள். ஓ ஏ ரோஹால் கதவா அசாத்தியவ பசுனா then she cried to Jesus அவர் இயேசுவை நோக்கி அழுதார்கள். ஐ இயேசு சுவாமியிட்ட ஹடா வேலபுனா Jesus extend my life இயேசுவின் வாழ்க்கையை நீடித்து தாரும் இயேசுனே மாகே ஜீவித காலய தீர்க்கர துணமெனவ she heard the voice அவர்கள் ஒரு சத்தத்தை கேட்டார்கள். ஐட ஹண்டா கேசுனா granted 45 years I given you நான் உனக்கு 45 வருடங்களை மேல் அதிகமாய் தந்திருக்கிறேன். நுபடமம வசர 45 அதிக வெடிபுர துண்ணா வா 45 years what all things I can do 45 வருடங்கள் என்னென்னலாம் என்னால் செய்ய முடியும். அவருது 45 துல குமன குமன தே கரண்ட திபுனாது எனிவே God is truth he will not lie எப்படியோ கத்தர் சத்தியமுடையவராய் இருக்கிறார். ஒரு காலமும் அவர் பொய் சொல்ல மாட்டார். அவர்கள் பியூட்டி பார்லருக்கு சென்றார்கள். அவர்கள் தன் முகத்தை அலங்கரித்தார்கள். மூன சரசாகத்தா அவருடைய கன்னத்தை அப்படி உயர்த்தி அலங்கரித்தார்கள். அவர்கள் தங்கள் தலைமயிருக்கு நிறம் தீட்டினார்கள். இசகஸ் வர்ணகரகத்தா she went to a for a procedure called liposuction liposuction என்றதான ஒரு சத்ரி சிகிச்சை செய்தார்கள். சத்கம கரகத்தா liposuction lipo no that is they take bodies parts from thighs and other places for the facelift அதாவது நம்முடைய சரீரத்தின் தொடை போன்ற பகுதிகளிலிருந்து சில மாம்சத்தை எடுத்து சதையை வெட்டி எடுத்து முகத்தை அலங்கரிக்கும்படியாக அதை பயன்படுத்துவார்கள். சரீரே எம் பிரதேசக்கின் விசேஷ கலவா பிரதேசங்களின் சம கின பத்தகரன்னாவு சத்கமா பை த டைம் இட் காட் ஃபினிஷ் இட் டுக் சம் ஃபியூ மந்த்ஸ் அதை செய்து முடிக்க சில மாதங்கள் எடுத்தன. ஏ அவசானவன்ட மாச கணனாவா கத்துவுனா she started walking back home மறுபடியுமாய் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். நமத நிவசட ஹரி அனவிட டிக்டாக் டிக்டாக் ஸ்வேயிங் ஆல் தி வே டிக்டாக் டிக்டாக் என்ற சத்தம் போட்டு கொண்டே அவர்கள் நடந்து சென்றார்கள். டகஸ் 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 கால வித்தா then afterwards you know what happened கொஞ்ச காலத்துக்கு பிறகு என்ன சம்பவித்தது குமாங்க சித்தவுனே she was hit by a car and she died ஒரு கார் வண்டியினால் மோதி அங்கே விபத்துக்குள்ளாகி மரித்து விட்டார்கள். அதிசயம கார் ரத்தேக ஹேப்பி அனதுடட பாஜனே உனா you can read that article in the pilgrims journal நீங்கள் அந்த pilgrims journal என்ற சஞ்சிகையில் இந்த கட்டுரையை வாசித்து அறிந்து கொள்ளலாம். ஒப ஏ pilgrims journal கியன்னாவு ஏ சங்கராவே மே கியவா தனகண்ட புலுவா she went to the presence of jesus
அவர்கள் இயேசுவின் சமூகத்துக்கு சென்றார்கள். இயேசு சுவாசிக்க அபிமுகிட்டகியா, ஜீசஸ் யூ ப்ராமிஸ் மீ 45 இயர்ஸ். இயேசுவே, 45 வருட காலத்தை நீர் எனக்கு வாக்கு பண்ணீர். இயேசு சுவாச உபஹான்சே மாட்ட அவருது 45 பிறந்தோனா. ஓ, வாஸ் இட் யூ? ஐ குட் நாட் ரெகக்னைஸ் யூ. ஓ, உனக்கா அப்படி நான் வாக்கு பண்ணினேன், உன்னை என்னால் அடையாளமே காண முடியாதே, முடிவதில்லையே. ஆ, ஏ ஒபட்டத ஒபவ மாட்ட அந்துனகாண்டத் பெறுனானே. ஐ தாட் இட் வாஸ் சம்மன் எல்ஸ். நான் நினைத்தேன் அது வேறு யாரோ ஒரு நபர் என்று. மங்கிட்டு வெனகெனக் கேலா. ஹவ் ட்ரூ இஸ் தி வேர்ட் ஆஃப் காட்? ஆன் தட் டே ஜீசஸ் வில் சே ஐ நோ யூ நாட். தேவனுடைய வசனம் பார்த்து எவ்வளவு சத்தியமா இருக்கிறது. அந்த நாளில் கர்த்தர் பார்த்து உன்னை நான் அறியேன் என்று சொல்லி விடுவார். தேவன் மகான்சிகி வச்சனே சபேவாய் ஏ தவசேதி பவசாய் எசே நாம் ஏ தவசேதி பவசாய் மம நுபவா அந்துனே நே தைகியா. தோஸ் ஹூ ஆர் டுயிங் பிசினஸ், தோஸ் ஹூ ஆர் வர்க்கிங் இன் கவர்மெண்ட் ஆபீசஸ் அண்ட் அதர் பிளேசஸ், டு யூ பே டாக்ஸ் டு தி கவர்மெண்ட்? வியாபாரம் செய்கிறவர்கள், அரசாங்க உத்தியோகங்கள் செய்கிறவர்கள், மற்ற தொழில்கள் செய்கிறவர்கள், அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பணங்களை ஒழுங்காக செலுத்துகிறீர்களா? வியாபார கரண்ணன் ராஜே ரக்கியாவன் கரண்ணன் வினத் ரக்கியாவன் நியூத்து சிட்டினான் ஒப ராஜேட்ட கெவியுத்து ஏ ஆதாயம் பாது கெவனவாத. Don't you manipulate this and try to reduce it and then you don't pay tax at all? நீங்கள் சில இடங்களுக்கு சென்று அந்த வரி பணங்களை செலுத்தாதபடி சில காரியங்களை செய்து அதை செலுத்தாதபடி நீங்கள் போய்விடுகிறீர்களா? ஏ ஆதாயம் பதுன் பெஹரஹாரின பினிச ஏ அடுகரகன்னா பினிச விவித உபக்ரம பாவிச்சு கர்ணவாது. ஜீசஸ் வாஸ் கிங் ஆஃப் கிங்ஸ் அண்ட் லார்ட் ஆஃப் லார்ட்ஸ், பட் அட் தி சேம் டைம் ஹீ பெய்ட் ட்ரிபியூட். இயேசு கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜனாய் இருந்தார், ஆனாலும் கூட அவரும் கூட வரி பணம் செலுத்தினார். இயேசு சுவாசே ரஜவருன்கே ரஜிதானன்வ சுவாமி வருன்கே சுவாமி ஆனன்வ சிட்டியா ஏஹா சமகம உன்ஹான்சே ஏ பது முதல் கேவ்வா. அதர்வைஸ் யூ வில் நாட் என்டர் தேர். இல்லாவிட்டால் நீங்கள் அதற்குள் பிரவேசிக்க மாட்டீர்கள். எசே நவன்னே நாம் ஏஹே ஒபட அதுல்வாண்ட நஹக்கி. இட் இஸ் கால்ட் சிட்டி ஆஃப் ட்ரூத். அது சத்திய நகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏ சபையகமே நூரக்கியா ஹதுன்வனவா. Only those who tell the truth from their heart will be seen there. இருதயத்தில் ஆழத்தில் இருந்து சத்தியத்தை பேசுறவர்கள், உண்மை பேசுறவர்கள் மாத்திரமே அந்த நகரத்தில் காணப்படுவார்கள். சித் கெமுரே சித் சபையவ கதாகரன்னன் எமனூரே சம்பவே. As we read in the book of Psalms, those that speak the truth in heart. இருதயத்திலிருந்து சத்தியத்தை பேசுகிறவர்கள், உண்மை பேசுகிறவர்கள் என்று நாங்கள் இந்த சங்கீதத்தில் வாசிக்கிறவாறு. கீதாவளி அபகியவன் வாசித்தே சபையகமின் கதாகரன் நான் கியா. When you look at this brother, you'll say, praise the Lord, brother. இந்த சகோதரனை பார்த்து praise the Lord, brother என்று சொல்வார்கள். மே சகோதரே அதிஸ் பலலா praise the Lord, brother கியா பவசனவா. Behind the back, அவனை போல திருடன் வேற யாரும் இல்லை. முதுகுக்கு பின்வாள் அவனை போல் ஒருத்தன் யாருமே கிடையாது என்று சொல்வார்கள். பஹு நாட் பச்சக்கிய மே வகை ஹோரேக் வென கவுருத் நாகிய. Praise be to God. கதர்க்கு ஸ்தோத்திரம். தேவன் ஆன்சர் ஸ்துதி வேவா. Be sincere like a child. ஒரு சிறு குழந்தையை போல் உண்மையாய் இருங்கள். குடா தருவேகுமேன் அவாங்க வேண்டு. Truth will prevail always. சத்தியம் எப்பொழுதும் ஜெயிக்கும். சபேவ நிதரம ஜயகன்னவா. From today onwards you are going to pay all taxes. இன்றைய நாள் தொடக்கம் எல்லா வரி பணத்தையும் நீங்கள் செலுத்தத்தான் போறீர்கள். அது பட்டன் ஒப சியலு பது முதல் கெவாண்டே ஆனவா. All of none of our women will go to a beauty parlor, not even for marriage, not even during marriage. எங்களுடைய ஒரு சகோதரிமாரும் இனிமேல் பியூட்டி பார்லருக்கு போக போவதில்லை. அவர்கள் கல்யாணம் வந்தாலும் கூட அதுக்கு போக மாட்டார்கள். அப்பகே கிறிஸ்து சகோதரியா மின் மது பியூட்டி பார்லர் கிட்ட கீழா மூணு அலங்கார கரகண்டே அண்ணனே விவாக மங்களே தீபவா எஸ்ஏ கரண்டே அண்ணனே. அதர்வைஸ் திஸ் பைபிள் ஸ்டடி இஸ் நாட் ஃபார் யூ. யூ கேன் ஸ்லோலி கெட் அப் அண்ட் கோ அவே. அப்படி இல்லாவிட்டால் இந்த சத்திய வேதம் கூறுவது உங்களுக்கு அல்ல, நீங்கள் மெதுவா இங்கிருந்து எழும்பி போய்விடலாம். ஏசே ஒப கரண்டி அனுமானம் மே பைபிள் பாடும மே சபேவ ஒபட்ட நோவே ஒபட்ட ஹெமிஹிட்ட நெகிட்ட யாண்ட புலுவனி. In the book of Proverbs there's a verse, if you don't have a like, if you don't desire to live according to that word, you need not listen to the word of God at all. நீதிமொழிகளில் இப்படி ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி ஜீவிக்க மனதில்லாதவளாய் இருப்பீர்கள் என்றால், விருப்பமற்றவளாய் இருப்பீர்கள் என்றால், நீங்கள் அதை கேட்க வேண்டிய அவசியம் கூட உங்களுக்கு இல்லை என்று. திவ்யன் வஹான்சிகே வச்சனே அசாண்டே பரிதி ஜீவத்வெண்ட ஒப கெமதி நத்னம் உன்ஹான்சிகே ஹிதோபதேச அப்ப கேவனவா ஒப யாக்ஞா உன்ஹான்சிட அப்ரசன்னாய்கியா. What is mentioned in the book of Romans chapter 13 verse 8. ரோமர்கள் 13 அதிகாரம் 8 வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. 13:7. 13 அதிகாரம் 7 வசனத்தில் கூறப்படுகிறது. ரோம 13:7 கியனவா
Render therefore to all their dues, tribute to whom tribute is due, custom to whom custom, fear to whom fear, honor to whom honor. ஆகையால் யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்துங்கள். எவனுக்கு வரியை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு வரியையும், எவனுக்கு தீர்வை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு தீர்வையும் செலுத்துங்கள். எவனுக்கு பயப்பட வேண்டியதோ அவனுக்கு பயப்படுங்கள். எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவன் ஆண்டவரே ஸ்துதி வேவா. சிங்கரி சிங்கரி 13:7 ரோமர் எபெவின் சியல்லண்ட தென்ட யுது தேதிபல்ல சுங்கம் தென்ட நிஸ்தாட்டு சுங்கம் து அயபது தென்ட நிஸ்தாட்டு அயபது தீபல்லா பயவென்ட நிஸ்தாட்டு பயவெல்லா கௌரவ லபண்ட நிஸ்தாட்டு கௌரவ கரப்பல்லா. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இவன் ஆண்டவரே ஸ்துதி வேவா. Tribute to whom tribute is due. எவனுக்கு வரி செலுத்த வேண்டுமோ அவனுக்கு வரியை செலுத்துங்கள். கௌரவ கலியுத்தாண்ட கௌரவகரான. Honor to whom honor is due. எவனுக்கு எவனை கனம் பண்ண வேண்டுமோ அவனை கனம் பண்ணுங்கள். கௌரவ கலியுத்தாண்ட கௌரவகரான். Jesus set a beautiful example. இயேசு நமக்கு ஒரு நல்ல முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார். இயேசு சகோதரப்பட ஆதர்ஷம் தபா கோஸ்தி வெனவா. Render unto God that which belongs to God. Render unto Caesar that which belongs to Caesar, he says. தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை தேவனுக்கு செலுத்துங்கள், ராயனுக்கு செலுத்த வேண்டியதை ராயனுக்கு செலுத்துங்கள் என்று இயேசு மிகவும் அழகாய் கூறி போயிருக்கிறார். திவ்யன் மகான்சேட்ட தியுதே திவ்யன் மகான்சேட்டாத் காய்சட்ட தியுதே காய்சட்டாத் தீபல்லா கியா இயேசு சகோதரே பவசுவா. All those who would like to enter into the city of truth, shall we shout hallelujah? இந்த சத்திய நகரத்துக்குள் பிரவேசிக்க வாஞ்சிக்கிற யாவரும் ஹலேலூயா என்று ஆர்ப்பரிப்போமாக. மே சபை கமே நூரட அதுல் வாண்ட கமதி சீலு தினா ஹலேலூயா கியா ஹண்ட நகமு. All of women folk, especially those who have decided not to go for makeup hereafter, shout hallelujah. எங்களுடைய முக்கியமாக எங்களுடைய சகோதரிகள் யாரெல்லாம் இனிமேல் நான் மேக்கப் பண்ணபடி என்னை செய்ய அலங்காரங்கள் செய்து கொண்டு வெளியாய் இனி பாலருக்கு போக மாட்டேன் என்று சொல்லுகிறவர்கள் கரங்கள் உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்கள். பாட்டு வாசமம கவதாக்வாத் மேக்கப் கரன் நெதைகே நபகே சகோதரியான் அதோசவா ஹல்லேலூயா கியான். Not even 50%. 150% கூட கிடையாது. 150 கோன. All brothers who said no, what is it, spray hereafter or powder or whatever make it, shout hallelujah. Inimel powder or spray or ipidipatta sugandha varkangal ondrume kidaiyadhu nu solugira ella sagodharargalum hallelujah nu soluvuma. Sugandha viluvan meeta passu paavichikaran nathai kena sagodaran hallelujah kiyamu. Oh, that is much more powerful than the sisters. இந்த ஹல்லேலூயா சகோதரிகள் ஹல்லேலூயா விட அதிக வல்லமை வாய்ந்ததா இருக்கிறது. சகோதரியன்கே ஹல்லேலூயாவ சகோதரியன் பெவசுவாட வட அதிக பலன் யுக்தவதி வெனவா. Now we'll go to the fourth name. இப்பொழுது நான்காவது பேருக்கு செல்லுவோம். ஹதரவனி காரணம் நம Jerusalem is called the city of righteousness. எருசலேமானது நீதி நகரம் என்று அழைக்கப்படுகிறது. தர்மிஷ்டகமே நுவரக்கியா எருசலேம் என்று தவத் நமக் திபே. When we turn to the book of Isaiah chapter 1 verse 25 and 26. ஏசாயா முதலாம் அதிகாரம் 25-26 வசனங்களை வாசிக்கும் போது ஏசாயா பலவினி பரிச்சயதே 25-26 கேவனை விட்டு. And I will turn my hand upon thee and purely purge away thy dross and take away all thy tin and I will restore thy judges as at the first and thy counselors as at the beginning. Afterward thou shalt be called the city of righteousness, the faithful city. மம பலுமு லெச நும்ப வினிஷ காரியந்து முழுதி திபுன லெச நும்பே மந்திரி வருந்து நெவத்த பீட்டு வண்ணமே இன் பசு நும்ப தர்மிஷ்டகமே நுவரைய விஸ்வாச நகரைய ஐக்கியனுலபண்ணேய சிவன வினிஷ கர்ண கொட்டகினது ஏத்துள திவ்யன் வகாசை வெத்தட ஹெரன்னோ தர்மிஷ்டகம கர்ண கொட்டகினது முதனு லபண்ணோய. நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் நீயத்தெல்லாம் நீக்குவேன். உன் நியாயாதிபதிகளை முன்னிருந்தது போலவும் உன் ஆலோசனைக்காரரை ஆதியில் இருந்தது போலவும் திரும்ப கட்டளையிடுவேன். பின்பு நீ நீதிபுரம் என்றும் சத்திய நகரம் என்றும் பெயர் பெறுவாய். I will thoroughly purge you. உன்னை முற்றிலுமாய் சுத்திகரிப்பேன். நுமவ சகமுலின்ம பவித்ர கரன்னமி. This last is God is going to do a great work of sanctification in us. இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் நமக்குள் ஒரு பெரிதான சுத்திகரிப்பின் கிரியை செய்ய போகிறார். உன்னான்சே மகத் பவித்ரவிமே கிரியாவா கபதுல கரான்டே அனவா. So then that we may be called the city of righteousness. நாங்கள் நீதிபுரம் என்று அழைக்கப்படும்படியாக. அப தர்மிஷ்டகமே நுவரக்கியா ஹதுன்வன லபன பினிஸ்.
First, we should put away all our self-righteousness. முதலில் நம்முடைய எல்லா சுய நீதியையும் நாங்கள் அகற்றி போட வேண்டும். அவகே தம தர்மிஷ்டகம முழுமனின்மை இவத்கரணு லபிய யுத்வை. Word of God speaks about three righteousness. தேவனுடைய வார்த்தை மூன்று விதமான நீதியை குறித்து பேசுகிறது. தேவன் வாஞ்சிகே வாச்சனியே துன் பிரகார தர்மிஷ்டகம கன கதா கர்ணவா. 1 in Isaiah chapter 64 verse 6. நம்முடைய துணைக்கு நாங்கள் உண்மையா இருக்கிறோம். மற்றவருக்கு எந்த சேதமும் உண்டு பண்ணுவோம். எல்லா காரியங்களும் நாங்கள் உண்மையா இருக்கிறோம். மமசியாலே விசுவாசவந்த வசித்தினவா. பட் யூ மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஒன் திங், தேர் இஸ் சம்திங் கால்ட் தி வேர்ட் ஆஃப் காட். யூ ஷட் லிவ் அக்கார்டிங் டு தி வேர்ட் ஆஃப் காட். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், தேவனுடைய வார்த்தை என்று ஒன்று உண்டு. அதற்கு இணங்கவே நாங்கள் ஜீவிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. தேரும் கதையத்து கருணு குமார் நம்பி வேணுவான்சிக்கு வச்சனே கியாதே திவெனவா ஈட்ட அனுகூல வாப்பகை ஜீவித ஹெடகா ஸ்வாகதியத்துய். I am faithful in my fasting. I am faithful in my tithing. என்னுடைய உபவாச ஜெபங்களில் நான் உண்மையாயிருக்கிறேன். என்னுடைய தசமபாகங்களில் நான் உண்மையாயிருக்கிறேன். மம உபவாசம் சிட்டிமிட விசுவாசவந்தவ சிட்டினவா. தசையும் கொட்டசட விசுவாசவந்தவ சிட்டினவா. Even the Pharisee also did that. பரிசேயர்களும் கூட அதே செய்தார்களே. They were faithful in all those things. இப்படிப்பட்ட எல்லா காரியங்களிலும் அவர்கள் உண்மையாக இருந்தார்கள். மெசியாலட ஓன் விசுவாசவந்தவ சிட்டியா. That is called self righteousness. இது சுய நீதி என்று அழைக்கப்படுகிறது. ஏ தம தர்மிஷ்ட கமக்கியா ஹந்துன்வாய். Read that verse Isaiah 64 verse 6. But we are all as an unclean thing, and all our righteousness are as filthy rags, and we all do fade as a leaf, and our iniquities like the wind have taken us away. அபிசியல்லோம அபவித்ர கெனுகுமேன் வி சிட்டிமுவ அபே சிலு தர்மிஷ்ட கம்து கிருடு வஸ்திரயக் மென்ய அபிசியல்லோம கொலயக் மென் பரவேமுவ அபே ஐது கம்து நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம். எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தையை போல் இருக்கிறது. நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல் உதிருகிறோம். எங்கள் அக்கிரமங்கள் காற்றை போல் எங்களை அடித்துக் கொண்டு போகிறது. That is called morality. இது நன்னெறி என்று அழைக்கப்படுகிறது. நான் மற்றவர்களுக்கு எந்த சேதமும் உண்டு பண்ணுவதில்லை. நாம் கிறிஸ்துவே கூட கிறிஸ்து நபராக்கரன ஹே. That is not sufficient in the sight of God. We are all our righteousness are as not rags, filthy rags, stinking rags. இது நமக்கு போதாது. நம்முடைய இந்த எல்லா நீதிகளும் தேவனுடைய பார்வையில் ஏதோ கந்தையாய் மாத்திரமல்ல அழுக்கான கந்தைகளாய் காணப்படுகின்றன. மே அபரே சாயஹின்னஹ அபகே தம தர்மிஷ்டகம் சியல்ல உன்ஹான்சே திரியே கிரிட்டி கிலிட்டி வெல வெரஹெலிமென் தகுனு லபனவா. Second, there is something called righteousness after the law. இரண்டாவதாக பிரமாணத்தின்படி சட்டத்தின்படி நீதியாய் இருப்பது என்ற ஒரு விடயம் உண்டு. வியவஸ்தாவட அனுகூல தர்மிஷ்டவ சிட்டியுமா கியா தயாக்தி வினவா. St. Paul says, after the law, I was blameless. அங்கே ஸ்பர்ஷ்ட பவுல் கூறுகிறார், பிரமாணத்தின்படி குற்றமில்லாதவன். வியவஸ்தாவட அணுவ தோஷ ரஹிதவ சிட்டினவா கியா பாவலுதுமா பவசனவா. Even that will not take you to that new Jerusalem. இது உங்களை புரிய பரம எருசலேமுக்கு எடுத்து கொண்டு போகாது. மே உபவஸ்வார்கிய எருசலேம கராகனே அன்னேனஹ. There was a rich young man who fell on his knees to Jesus and asked him, Good master, what should I do to receive eternal life? ஒரு ஐஸ்வர்யமான ஒரு வாலிபன் இருந்தான். ஒரு நாள் இயேசுவுக்கு முன்பாய் தன் முழங்காலில் விழுந்து, ஐயரே, நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். எக் போஹசத் யவுனே சிட்டியா தினாங் ஓ இயேசு சுவான்சே வெதட பெமின உன்ஹான்சகே பாமுல தானின் ஹிந்த யஹபாத் ஆச்சாரியின் வஹான்ச சதாதனுக ஜீவனை லபாகன்னா பினிச மம குமக் கலியுத்துதை அசுவா. Then Jesus says, you'll have to keep up all these laws, etc., etc. அப்பொழுது இயேசு கூறினார், இன்ன இன்ன பிரமாணங்களை நீ கை கொள்வாயாக என்று கூறினார். எவிட இயேசு சஹான்சே மேமே வியவஸ்தாமன் திபினோ ஓயம் ஒப மே பிலிபாதின வாதக்கி ஆசுவா. I've kept all these 10 laws from my young age. என்னுடைய இளம் வயது தொடக்கம் இந்த 10 கட்பணிகளையும் அப்படியே நான் கை கொண்டு வருகிறேன் என்று கூறுகிறார். மேசியால் மாகி யவுன அவஸ்தாவே பட்டான் ரக்ஷா கெலிமே கியா ஓ நஹான்சே பிலி துருதெனவா. Jesus says, you've got one more thing to do.
ஆனால் இயேசு கூறினார், உனக்கு இன்னும் ஒரு காரியம் செய்ய வேண்டியது உண்டு. நம்மட எக அடுய கியா இயேசு சஹன்சேவட பவசுவா, sell everything that you have, give it to the poor and come and follow me. உனக்கு உண்டான யாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து என்னை பின் வந்து என்னை பின்பற்று என்று கூறினார். கோஸ் நும சந்தக சியால் விகுனா திலுன்ன தீபன்ன நும மானு வரின்னை ஒகட கீசேக. But there is something beyond that righteous thing by grace. அந்த எல்லா நீதியை பார்க்கலும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம் விடயமன் உண்டு, அதுதான் கிருபை. ஏ சியலு தர்மிஷ்டகம் வலட வடா ஒவ்வொட்ட கியாவு தியாக் திபினவா ஏ தமாய் கருணாவ. Scholars give different explanation for this righteousness. இந்த நீதிக்கு வெவ்வேறான விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. தர்மிஷ்டகம் கேன வச்சனேட விவிதாகார நிர்வாச்சன திபினவா. I just mentioned 2 or 3. அதன் ரெண்டு மூண்டை நான் கூறுகிறேன். இன் எக தெகதுனாக பவசன்னாம். Forgiveness plus forgetting, that is righteousness. மன்னிப்பது மறப்பதும் நீதியாய் இருக்கிறது. கமா கிரீமாத் அமதக கிரீமாத் தர்மிஷ்ட கமாய். Jesus not only forgave, he also forgot everything. இயேசு மன்னித்தது மாத்திரமல்ல அனைத்தையும் மறந்தும் விட்டார். இயேசு சஹன்சே கமாகலா பமனக் நுவே சியல்ல அமதக கர தேமுவா. What do we read in the book of Isaiah 43 verse 25? ஏசாயா 43:25 என்னத்தை வாசிக்கிறோம்? ஏசாயா 43:25 அபி கியவன்னே குமக்த மமம மானிசா நுபே பாபவல் சிஹி நொகட நுபே வரத மகாதமன தனன் வஹன்சேய. I, even I, am he that blotted out thy transgressions for mine own sake and will not remember thy sins. நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களின் இனியாமலும் இருப்பேன். Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. தேவன் வஹன்சேட ஸ்துதி வேவா. Here we see 2 things. இங்கே 2 காரியங்களை காண்கிறோம். வேஸ்தானே காரணா தேகாக் தகின்ற புலுவனி. I will wash your sins. உன்னுடைய எல்லா பாவங்களையும் நான் கழுவுவேன். வரது சியால்ல மகாதமன்னிமி. I will not remember them. அவைகளை நான் நினையாமலும் இருப்பேன். ஏவா சிஹிகரா நினஹ. So forgiving and forgetting make together. So these two join together and they are, this is what we call righteousness of God. மன்னிப்பையும் மறந்து விடுகிறதையும் ஒன்றாய் இணைத்து இதை நாங்கள் தேவ நீதி என்று அழைப்போம். கமாவாத் அமதக கரதமீமத் மேதக எகதுகரன் லப திவெனஹன்சிக தர்மிஷ்ட கமக்யா ஹந்துன்வனவா. If we should receive this particular righteousness, இந்த குறிப்பா குறித்த இந்த நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஒப மேம தர்மிஷ்ட கம லபாகாண்ட நாம். So you should also forgive and forget. நீங்களும் மன்னிக்க வேண்டும் மறக்க வேண்டும். ஒப கமாவ தியேயதுய் அமதக கலியதுய். I can forgive that person, how to forget that? And it's not possible for me. அந்த நபரை என்னால் மன்னிக்கலாம், ஆனால் எப்படி மறப்பது அது சாத்தியமே இல்லை. ஏ தனத்தட மட கமாவ தென்ற புலுவன் ஹெபே கோஹமத அமதக கரானே ஏகனே பெருவைன்னே. In this aspect, my mother and father, they were poles apart. இந்த விடயம் தொடர்பாக என்னுடைய தாப்பனாரும் தாயாரும் இருவரும் ரெண்டு ஒருவதற்கு ஒருவர் முரணான வித்தியாசப்பட்டவர்களாக இருந்தார்கள். மே காரணாதிகா சம்பந்தின் மாகே மமத் பியாத் வெனத் வெனத் அதஹஸ் தருவாவோ ஐவல் யூனிவர்சிட்டியா. மதர் வாஸ் மச் மோர் ஸ்பிரிச்சுவல் தென் ஃபாதர். என்னுடைய தாயார் தாப்பனாரை விட அதிக ஆவிக்குரியவராக இருந்தார்கள். மாகே மவ பியாட வட ஆத்மிக தனத்தியாக வசிட்டியா. பட் மதர் ஹேட் அன் ஈவில் நேச்சர். ஆனால் என்னுடைய தாயாருக்கு ஒரு தீய சுபாவம் இருந்தது. நிமுத் மாகே மாவட்ட நபுரு சுபாவே அப்திபுனா. She will hold the grudge. அவர்கள் எப்பொழுதும் பகையை இருதயத்தில் வைத்துக் கொள்வார்கள். ஏ பலிகனிமே சேத்தன அவசித்தே தபாகின சிட்டினவா. Later got changed. பிறகு கத்தர் அவர்களை மாற்றினார். பசுவ ஏவ நுகான்சை வெனாஸ்கலா. God led us through so many trials and temptations. எத்தனையோ சோதனையை பரிட்சையுடைய கத்தர் அவர்களை கொண்டு சென்றார். திவே நுகான்சை போ சோதிச்சு பரீட்சா ஒசே ஏவ கெனகியா. My father was not that. எங்களுடைய தாப்பனர் அப்படி இருக்கவில்லை. மாகே பியா எஸ்ஏ நோவே. Sometimes we would have problems with our relatives. சில சந்தர்ப்பங்கள் எங்கள் உறவினரோடு இந்த பிரச்சனை வரும்போது. சமஹார விட்ட அப்பகே ஞாதின் ஹா சமக பிரச்சன அதிவன விட்டதி. We 3 children, we had the nature of mother, we didn't have the nature of father. நாங்கள் 3 பிள்ளைகளாக இருந்தோம். எங்களுக்கு எங்களுடைய தாயாருடைய சுபாவம் தான் இருந்தது, எங்களுடைய தாப்பனருடைய சுபாவம் எங்களுக்கு இருக்கவில்லை. அப தருவன் திதனே அபர திபுனே மவகே சுபாவையாய் பியாகே சுபாவே நோவே. We will be fuming, why did they speak against my father like that? இதாங்கள் கோபத்தினால் கொந்தளித்து என்னுடைய தாப்பனாருக்கு விரோதமாய் எவ்வாறு அப்படி அவர்கள் பேச முடியும்? கோபாவிஷ்டவே கோஹமது ஓன் எஸ்ஸே கதா கரண்ட புலுவான் கியா அபி ஓன் கன கோபேன் கதா கரணவா. Third day or 4th day he will go to that house.
மூன்றாவது நான்காவது நாள் என்னுடைய தாப்பனார் அவருடைய வீட்டுக்கு செல்லுவார் துன் தவஸ்துனா கத்தரா கிஹில்லா பசுவ மாகே பியா ஓன்கி நிவசட்டமே யானவா நோ ப்ராப்ளம் அட் ஆல் எந்த பிரச்சனையும் கிடையாது கிசிம பிரச்சனையாக் நே இட் இஸ் சம்திங் ஃபார் திஸ் காட் சம்திங் டு டு வித் आवर ஓல்ட் மேன் இது நம்முடைய பழைய மனிதனோடு தொடர்புடைய ஒரு விடயமாக இருக்கிறது மே அபகே பரண மனுஷ்யா ஹா சமக பந்தீதி பினதயா The word of God says, as Christ forgave, you should forgive. What does it mean? வேதம் கூறுகிறது கிறிஸ்து உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னியுங்கள் என்று அப்படி என்றால் இதன் அர்த்தம் தான் என்ன கிறிஸ்து சஹான்சே நுபலாட கமாவாக் மென் நுபலா தெக்னிக்காட கமாகர பல்லா கியா தேவாச்சனே பவசனவா மிஹி அர்த்தே குமக்த Say for example, this brother, I don't know about his history. உதாரணத்துக்கு இந்த சகோதரன் எடுத்துக்கொள்வோம் இவருடைய கடந்த காலம் எப்படி எனக்கு தெரியாது மே சகோதரியா உதாரணமாக மே சகோதரியாக அதீதே கோஹமது தான்னினே ஃபார் எக்ஸாம்பிள் ஹி ஹேட் எ கேர்ள் ஃப்ரெண்ட் நேபர் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆர் வென் ஹி வாஸ் ஸ்டடிங் இன் ஸ்கூல் உதாரணத்துக்கு வைத்துக் கொள்வோம் இவர் பாடசாலையில் கல்வி கற்கும் பொழுது இவருக்கு ஒரு காதலி இருந்தார் என்று பாசலே இகனுமலவன அவஸ்தாவேதி மே சகோதரியாட்ட பெம்பத்தியாக் சிட்டியாக் யாசிதமு God reminds him கத்தர் ஞாபகப்படுத்துகிறார் தேவனஹன்சே மதக்கர் தேனவா tells the leaders also அவர் நடத்திப்புக்காரருக்கும் அதை குறித்து கூறுகிறார் மே சகோதரியா மகபென்மான் அன்று தனும் தேனவா you have taken him for the ministry you know he was going about with that girl இவரை எப்படி ஊழியத்துக்கு எடுத்தீர்கள் இவர் அந்த ஒரு பெண் பிள்ளையோடு தான் இங்கே சுற்றி திரிந்தார் மொஹுவ கோஹமத சேவேட காத்தே ஏ தருணிய ஹாசமக மொஹு ஏமே அத கியானே I have forgiven him but be careful about him அவனை நான் மன்னித்திருக்கிறேன் எதற்கும் நீ அவனை குறித்து சற்று ஜாக்கிரதையாக இருங்க அபி மகோட கமாவ தீதி வேணுவா நமுத் கமக்னே உப போட்டா பிரவேசம் வேண்ட What will you say? நீங்கள் என்ன சொல்வீர்கள் உப குமாக்டக்கியானே How miserable you'll feel? எவ்வளவு ஒரு கஷ்டத்துக்குள் உட்படுவீர்கள் கொச்சர உபவ அமாருவட தானவாது So we should ask for grace to forgive others as God forgave us. தேவன் நம்மை மன்னித்தது போல நாங்கள் மற்றவர்களை மன்னிக்கத்தக்கதாய் கத்தரண்டி நாங்கள் அதற்கென்று கிருபை கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டும் திவ்யன் மகான் சாப்பிட கமாக்கல லெஸ் கமாக்கர அமதக்கு கரண்ட அதாலுவு கருணாவ அப்ப யாக்ஞாகர லபாகத்து யுதுய் ஹியூமன் நேச்சர் இஸ் வி வாண்ட் டு பிராக் அபௌட் அவர் செல்ஸ் வி வாண்ட் டு ஸ்பீக் ஹை அபௌட் அவர் பாஸ்ட் மனுஷீக சுபாவம் என்னவென்றால் நம்முடைய கடந்த காலத்தை குறித்து மேன்மை பாராட்டி பெரிதாய் நாங்கள் பாராட்ட நாங்கள் முயற்சி செய்கிறோம் மனுஷ சுபாவே குமார்த்த நாம் அப்பகே அத்தீத்தே கன பாராட்டுகிற கண்ட ஏகன உதம் அனாண்ட அப்ப உற்சாகதரணம் But we don't want one evil thing of our past life to be thrown in the thrown before others நம்முடைய கடந்த காலத்தில் சம்பவித்த ஏதேனும் ஒரு தீய பொல்லாத காரியத்தையாவது நமக்கு முன்பாய் மற்றவர்கள் எல்லாரும் இருக்கிற அந்த இடத்தில் கொண்டு வருவது நிறுத்துவதை நாங்கள் ஒரு காலமும் விரும்புவதில்லை அப்பகேன அப்பகே அதீதே சிதூனு யம் நபுரா நரகதையாக் அனிதா எதிரியே கினஹர் தாக்குனவாட கிசி சேத்ம அப்ப கெமதி வண்ணினே If someone tells us finish all our peace will be lost யாராவது இப்படி கூறுவார்கள் என்றால் அதுதான் முடிவாயிருக்கும் நம்முடைய எல்லா சமாதானத்தையும் நாங்கள் இழந்தே போய்விடுவோம் மே ஆகாரின் யமே கபகன பெவசுவத் அபகே சமாதானியம் முழுமனின்ம நெத்துவியானவா We will not even look at that person's face அந்த நபருடைய முகத்தை கூட திரும்பி பார்க்க மாட்டோம் ஓகே முகுன பவா நெவத ஹரி பலன்னினஹ If you are angry with God you won't pray that day நீங்கள் தேவனோடு கோபித்துக் கொண்டீர்கள் என்றால் அன்று இரவு அந்த நாளில் நீங்கள் ஜபிக்க கூட மாட்டீர்கள் ஒப தேவன் மகான்சே ஹாசமக கோபவுனா நாம் இராத்திரி ஒப ஆக்ஞா கரன்னித் நஹ சோ வாட் இஸ் ரைச்சஸ்னஸ் நீதி என்றால் என்ன தர்மிஷ்டகம யனு குமாக்த ஃபர்கிவ்னஸ் அண்ட் ஃபர்கெட்டிங் தே போத் ஜாயின் டுகெதர் மேக் ரைச்சஸ்னஸ் மன்னிப்பதும் மறப்பதும் ரெண்டும் ஒன்று இணைத்ததே அது தேவ நீதியாக இருக்கிறது கமாவதியமா அமதக கிரியமா திவ்யன் எக்வோ கால திவ்யன் மகான்சகே தர்மிஷ்ட கமாய் God not only forgave us but he forgot all those things தேவன் நம்மை மன்னித்தது மாத்திரமல்ல நம்முடைய எல்லா பாவங்களையும் மறந்தும் போய்விட்டார் திவ்யன் மகான்சபட கமாகலா பமனக் நுவ அபகே பாப உன்ஹன்சே அமதக கரதமுவா Yes, not only that, he has cast all our sins into the depth of the sea, it is mentioned. அது மாத்திரமல்ல நம்முடைய எல்லா பாவங்களையும் சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு விட்டார் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது அபகே சியலு பாப முகுதே கெமுரட ஹெலுவாக்கியா தேவ வச்சனே லியாதி வினவா Ocean of graphics found out that the deepest place in Pacific is 6 miles or almost 10 kilometers deep.
சமுத்திரத்தை ஆராய்ச்சி செய்கிற ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். சமுத்திரத்தின் மிக ஆழமான பகுதியானது கிட்டத்தட்ட 8 மைல் அளவு ஆழமாம், அதாவது 10 கிலோமீட்டர் அளவு ஆழமாய் இருக்கிறதாம். சாகர வித்யாக்கியான் சுயாகணித்தின பரிதி பசிபிக் சாகரே ஏ கம்புருத்தம் ஸ்தானிய கிலோமீட்டர் தஹாயாக் சதபும் அட்டாக் பமன கம்புருவன பவாய். So then he puts all our sea into the depth of the sea. அவர் அந்த சமுத்திரத்தின் ஆழத்தில் நம்முடைய எல்லா பாவங்களையும் போட்டு விடுகிறார். ஏ சாகரே கம்புருட்டு நஹன்சபகே சியலு பாப ஹெலனவா. And he place a boat on the seashore also. அதே சமயத்தில் அந்த கடற்கரையிலும் கூட ஒரு பேர் பலகையை போட்டு விடுகிறார். ஏஹா சமகம ஒன்னே வெரலே தன்மியும் போர்வாக் தானவா. Fishing not allowed here. இந்த இடத்தில் மீன் பிடிப்பது தடை. மசுனல்லீம தஹனம். After throwing all your sin he puts the boat placard there and says fishing not allowed. எல்லா பாவங்களையும் அந்த ஆழ்ந்த சமுத்திரத்தில் கடலில் போட்ட பிறகு அங்கு கடற்கரையில் அங்கே ஒரு பலகையை போடுகிறார். இந்த இடத்தில் மீன் பிடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்று. சியலு பாப முஹுதே கம்புரட ஹெலா ஹி பூர்வாக் சவிகர்ணவா மே மசுனல்லீம தஹனம் கியா. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. தேவன் ஆண்டவரே ஸ்துதி வேவா. Second, what is the definition of righteousness? இரண்டாவதாய் நீதி என்றதற்கு வரி விளக்கணம் என்ன? தர்மிஷ்ட கம யான வசனையிட மீலங்க நிர்வாசன ஏகமாக்த. In 15, Exodus 15:26 it is mentioned, if you do that which is right in the sight of God. யாத்ராமம் 15:26 குறிப்பிடப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய பார்வையில் செம்மையானதை செய்வீர்கள் என்றால். நிக்மயாம பாலசனி பரிச்சேதே 26 பதேஹி உன்ஹான்சேகே அஸ்ஹமுவே ஹரிவதிவன தே கொடகியால் யாதிவனவா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். தேவன்ஹான்சே ஸ்துதி வேவா. That which is right in the sight of God, not in the sight of man. கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானது அப்படி என்றால் மனிதனுடைய பார்வைக்கு செம்மையானது அல்ல. உன்ஹான்சகே அஸ்ஹமுஹி ஹரிவதி வினதே எனம் மனுஷாக அஸ்ஹமுஹே ஹரிவதி வினதே நோவே. There are so many things acceptable in our society. எங்களுடைய சமுதாயத்தில் எத்தனையோ விடயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட காரியங்களாய் காணப்படுகின்றன. மே சமாஜே பிலிகத்தாவு போஹோதே திபினவா. It is permitted in the society. It is permitted in the medical field. அது நம்முடைய சமுதாயத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வைத்திய ரீதியில் வைத்திய துறையில் அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வைத்திய சேஸ்திரே பிலிகன திபினவா சமாஜே பிலிகத்தாவு மத்தே அனுமதிபினவா. Say for example in the western world some countries homosexuality and lesbianism is permitted. உதாரணத்திற்கு மேற்கத்திய நாடுகளில் சில தேசங்களில் ஓரினை சேர்க்கை போன்ற காரியங்கள் அனுமதிக்கப்பட்டதாய் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாய் காணப்படுகிறது. சமஹார பட்டஹீர ரட்டவால் வல சமலிங்கிக சேவனைய மேதேவால் பிலிகத்தாவு தேவால் வதிபெனவா. பீட்டர் கேன் கெட் மேரிட் டு பால், மேரி கேன் கெட் மேரிட் டு மார்த்தா. பீட்டரால் பாலோடு விவாகம் பண்ணிக்கொள்ளலாம், மேரிக்கு மார்த்தாவோடு கூட விவாகம் பண்ணிக்கொள்ளலாம். பீட்டர்ட்ட மேரிவ விவாக கரகாண்ட புலுவான் மேரிட்ட ஏற்றுக்கொள்ளாது. இதைதான் சோதோம் கொமோராவிலும் நாங்கள் காண்கின்றோம். மே தமை சோதோம் கொமோராவேஹி அபதகின்னே. Man committing sin with man and woman committing sin with woman, is it right in the sight of God? ஆணோடு பாவம் செய்வது பெண்ணோடு பாவம் செய்வது இவையெல்லாம் தேவனுடைய பார்வைக்கு செம்மையாய் காணப்படுகிறதோ? புருஷே புருஷே கா சமக ஸ்திரியா ஸ்திரியா கா சமக பௌகரணவா மேதே திவன் வஹான்சிகே அசமுவே ஹரிவதகின் லபனவாத. These things are becoming common even in schools and colleges also, and slowly it is entering to the church of God also. இந்த காரியங்கள் இவை இப்படிப்பட்ட காரியங்கள் இப்பொழுது பாடசாலைகளில் பல்கலைக்கழகங்களில் சாதாரணமான ஒரு விடயமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் இப்பொழுது சபைகளுக்குள்ளும் பிரவேசிக்க முயற்சி செய்கின்றன. பாசால் வல விஸ்வவித்யாலவல மேவா சாமானிய தேவால் பாவட்ட பத்துவின் பெமினினவா மேவா சபாவ துலட்ட பெமினென்ட புலுவாந்த. Few years back when I was serving in a particular assembly, I got a letter which was written by a girl to another girl.
சில வருடங்களுக்கு முன்பதாக ஒரு விசுவாசம் விட்டு நான் ஊழியம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் என் கையில் ஒரு கடிதம் கிடைத்தது. அந்த கடிதம் ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு எழுதியிருந்ததான ஒரு கடிதம். வசர கிஹிபேகட பிரதமே மம எக்தாராஸ்தானிக சேவே கருமின் சிடியதி மாகே அதட லிபியா லபுனா ஏலியா ஏலியாந்துமினே எக் தருணியா தவ தருணியே கட்டாய் லெட் மீ நாட் எக்ஸ்பிளைன் அபௌட் தட் இட் வாஸ் நாட் ரைட் தட்ஸ் ஆல் அது என்னால் விவரிக்க முடியாது. அது தவறான ஒரு விடைதான் இருக்கிறது. ஏ விஸ்தரகல நஹகே நமுத் ஏ வரதி சோ தோ can you go for euthanasia euthanasia means mercy killing. நீங்கள் யுத்தனேஷ் அதாவது கருணை கொலைக்கு கருணை கொலை செய்ய கூடுமா? mercy mercy killing ஆ ஒபட say for example I'll explain உதாரணத்துக்கு நான் இப்படி விவரித்து சொல்கிறேன். A person who is terminally ill. ஒருவர் படுக்கைக்குள்ளாகி விட்டார். யமேக அசாத்தியவ பசுவன விட்ட. He's in that condition, brain dead. அவருக்கு மூளை மறித்து விட்டது. அவர் அப்படியே படுக்கையில் இருக்கிறார். ஓகே மூளைய மறி ஓ ரோகாதுருவ அசாத்தியவ சிட்டினவா. Some countries have passed the law that if the children give a letter they could finish him off, doctors can finish him off. சிலர் நாடுகளில் இப்படி ஒரு சட்டம் வந்திருக்கிறது, அமுலுக்கு வந்திருக்கிறது. பிள்ளைகள் வேண்டுமென்றால் அப்படிப்பட்டவர்களை கருணை கொலை செய்யலாம். ஓகே ஓகே வாரக்காரவான் கமதி பண்ணுவானாம் ஓட்ட ஏ அசாத்திய மரண முகத்தேதி யம்சிஜ என்ன தாக்தி மராதமான்ட்டு புலுவான். Especially elderly ones. விசேஷமாய் வயது முதிர்ந்தவர்களை விசேஷன் வெடிஹிட்டியான் வயசுகதுவா சிக் ஒன்ஸ் வியாதியா இருக்கிறவர்கள் ரோகாதுரு அசாத்திய சிட்டினார் தே லிவ் ஃபார் எ லாங் லாங் டைம் அவர்கள் நீண்ட வருட காலம் உயிரோடு இருப்பார்கள் ஓன் போதவாஸ் ஜீவத்வே தே ஆர் நாட் an asset தே ஆர் a liability for the society அவர்கள் சமுதாயத்துக்கு ஒரு கடனாகவே ஒரு பெரிய ஈடாகவே இருக்கிறார்கள் ஓன் தே ஆர் a burden for the society அவர்களால் தங்கள் பிள்ளைகளை கவனிக்க முடியாது. தங்கள் வேலைகளுக்கு போக முடியாது. இந்த வயது முதிர்ந்தவரோ அவர் தன்னுடைய படுக்கையிலே இருக்கிறார். வியாதி படுக்கையிலே இருக்கிறார். மே வயவூர்த்த தனத்தா ரோகாந்துருவ ரோகி யகனே சிட்டினுவா தருவான் ரெக்கபலாகண்டவே ஓன்கே வெடகட்டில் கரகாண்ட விழாவனே மே வகே தத்வயா. Why should he suffer like that? It is a trouble for him. It is a trouble for the family also. Finish him off. அவர் ஏன் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்க வேண்டும்? அவர் அந்த குடும்பத்திற்கும் பாரமாய் கஷ்டமாயிருக்கிறார். அது அவருக்கும் கஷ்டமாயிருக்கிறது. ஆகையால் அவருடைய வாழ்க்கை அதோடு முடித்து விடுவோம். ஓஹோ ஓஹோட்டாத் பரக்வ சிட்டினுவா பவுலட்டாத் பரக்வ சிட்டினுவா எனிசா ஓகே ஜீவிதே அவசான் கரமு. But the Bible doesn't accept that. ஆனால் வேதம் இதை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளாது. நுமுத் பைபிளே மேதே பிலிகான்னே நஹே. The first euthanasia case we see about Saul, King Saul. முதலாவது கர்ணக்குலை என்ற விடயத்தை நாங்கள் சவுல் ராஜாவுடைய வாழ்க்கையில் கவனிக்கிறோம். ஏ ஆகாரின் அனுகம்பாக்கர மராதமீம சவுல் ராஜகே ஜீவிதே அபதாக்கினவா. In 2 Samuel chapter 1 verse 6 we read about it. 2 சாமுவேல் 2 அதிகாரம் 1:6 முதலாம் அதிகாரம் 6 வசனத்தில் இதை வாசிக்கிறோம். தேவன் சாமுவேல் ஏகே ஹய அபமே பவ கியவனவா. So that Amalekite says அந்த அமலேக்கியன் சொல்லுகிறான். ஏ அமலேக் வரைய பவசனவா. Saul was leaning on his spear. சவுல் தன்னுடைய ஈட்டின் மீது சரிந்து கொண்டிருந்தான். சவுல் தமாகே ஹெல்லே மத சிட்டியா. His life was still remaining in him. இன்னுமாய் அவனுடைய உயிர் அவனுடைய சரீரத்தில் இருந்தது. ஓகே ஹுஸ்ம திபுனா. I knew that he will not live. அவன் இனிமேலும் பிழைக்க மாட்டான் என்று நான் அறிந்தேன். ஓ தவன் ஜீவத்வன்னே நெதேக்கியா சந்தக மட தனுனா. Philistines were after him. பிலிஸ்தீர்கள் அவனை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். கிறிஸ்துவர் ஓ பாசுபாச ஹாம்பா பெமினியா. So he asked me to kill me and then I killed him. ஆகையால் அவன் தன்னை கொலை செய்யும்படியா என்னை கேட்டுக்கொண்டான். இது நிமித்தமாய் நான் அவனை கொலை செய்தேன். ஓ மராதமனமேன் மகன் இல்லா சிட்டியா எனிசா மமோஹுவ மராதமுவா. So we see history about euthanasia even in the Bible. ஆகையால் இந்த கர்ண கொலை என்ற சரித்திரத்தை வேதத்திலும் கூட நாங்கள் காண்கின்றோம். மே தமை இத்திஹாசே அப்ப பைபிளே மே ஆகாரின் அனுகம்பா கருமின் மராதமன்னவ அவஸ்தாவாக தக்கின்னி. That cannot happen to a child of God. இது தேவனுடைய பிள்ளைக்கு சம்பவிக்க முடியாது. மே தேவன் ஹான்சிக்கு தருவே கூட சிதுவிய நோஹக்கி. So many staff nurses are getting into this. Staff nurses எத்தனையோ தாதிமார்கள் இந்த காரியத்துக்குள் இடைபடுகிறார்கள். போ ஹெதியன் மெஹி நியூத்துவனவா.
A person will be always troubling. They just close the oxygen cylinder. Finish. யாராவது ஒரு வியாதியஸ்தன் தொந்தரவுபடுத்தி கொண்டே இருந்தால் அந்த ஆக்சிஜன் சிலிண்டரை ஆஃப் பண்ணி விடுவார்கள், அதோடு அந்த நபர் மறித்து விடுவார். யம் கிசி ரோகியை திகிந்திகனமா கரதர கர்ணமானாம் ஏ ஆக்சிஜன் லபாதீம நமத்வாலனவா. They pretend that he has died a natural death. ஏதோ அந்த நபர் இயற்கை மரணத்துக்கு முகம் கொடுத்தது போல அவர் நடிக்கிறார்கள். உன் சுவாவிக மரணியகர் முகனு துன்னாக்கியா பெண்மும் கரண்டு உற்சாகர்ணவா. நெக்ஸ்ட், அடுத்தது இலங்கை. So there is something called abortion. Can a child of God go for abortion? Abortion endra nan oru vidayam irukkirathu. Oru devanude pillai karuvai kalaikka mudiyuma? Gabsa kirimaki adayak thivenuma ese karanda devadaruvikku puluvanda. Where will you go? Avan engi selvar? On kohede anne? Do you think that it is only a blob or a mass of flesh? அது ஏதோ ஒரு சதை துண்டு மாத்திரம்தான், ஏதோ ஒன்று மாத்திரம்தான் நீங்கள் நினைக்கின்றீர்களோ? ஏ மாஸ்கேபெல்ல பமனாக்கியா சிதாண்ட புலுவாந்த? No. From the time of conception, child has got body, soul and spirit. தாயின் கருவில் உருவான நாள் தொடக்கம் அந்த குழந்தைக்கு ஆவி ஆத்ம சரம் என்று உண்டு. மௌ கெபத்துல கெப்கத் தாபட்டான் ஏதுல ஆத்மே பிராணே ஷரீரே தகுன் லபனவா. On the day of judgment, the child will come and stand before you. நியாய தீர்ப்பு நாளில் அந்த குழந்தை உங்களுக்கு முன்பாய் வந்து நிற்கும். வினிச்சே தமசேதி ஏ தருவா ஒப இதிரே பெமினே சிட்டகானி. பப்பா, மம்மி, வை டிட் யூ கில் மீ? வாட் ஹார்ம் டிட் ஐ டு யூ? அம்மா, அப்பா, நான் உங்களுக்கு என்ன தவறு செய்தேன், உங்களுக்கு என்ன தீமை செய்தேன், ஏன் என்னை கொலை செய்தீர்கள் என்று கேட்போம். அம்மே, தாத்தே, மாம முகாந்த கருப்பு வரத்த ஐ மாம மராதமுவே. Or they'll point an accusing finger at you and say, Jesus, this is my father, this is my mother, they kill me. இல்லாவிட்டால் அந்த குழந்தை உங்களை நோக்கி தன்னுடைய விரலை நீட்டி இயேசுவண்டை சொல்லும், இயேசுவே, இதுதான் என்னுடைய அப்பா, இதுதான் இவர்தான் என்னுடைய அம்மா, இவர்கள் தான் என்னை கொலை செய்தார்கள் என்று கூறும். இது உங்களுடைய பார்வையில் சரியானதாய் தோன்றலாம், சமுதாயத்தின் பார்வையில் சரியானதாய் தோன்றலாம், இலங்கை அரசாங்கத்தின் பார்வையில் சரியானதாய் தோன்றலாம், இந்திய அரசாங்கத்தின் பார்வையில் சரியானதாய் தோன்றலாம். மேய வைத்தியசேஸ்திரே பிலிகாண்ட புலுவான், சமாஜே பிலிகாண்ட புலுவான், இந்தியாவே ரஜே பிலிகாண்ட புலுவான், லங்காவே ரஜே பிலிகாண்ட புலுவான். ஓ டாக்டர் செட் தட் வி கேனாட் வி வில் நாட் பி ஏபிள் டு ஹெல்ப் யுவர் வைஃப் அன்லெஸ் யூ டெர்மினேட் திஸ். ஒருவேளை வைத்தியர்கள் கூறலாம், இந்த குழந்தை இந்த கருவை கழித்தாலே ஒழிய உங்களுடைய மனைவியின் உயிரை நம்மால் காப்பாற்ற முடியாது. வைத்தியர் பவசண்ட புலுவான் மே கப்சாமக்கலே நெத்னம் ஒபகே பாரியாமகையின் ஜீவித பேரகண்ட நொகைக்கியா. Can you kill one life to spare another life? ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக இன்னும் ஒரு உயிரை கொலை செய்ய முடியுமா? எக்கெனுக்குகே ஜீவித்தே பேராக பினிச தவத்கெனுக்கு மராதமண்ட புலுவாந்த. In the word of God it is mentioned, all souls are mine. As the soul of the father is mine, so is the soul of mine, soul of the son also. As the soul of daughter is mine, so the son of soul of mother is mine. தேவனுடைய வார்த்தை கூறுகிறது, எல்லா ஆத்மாவும் எனக்கு சொந்தமாக இருக்கிறது. தகப்பனார் பிதாவினுடைய ஆத்மா எனக்கு சொந்தமானது போல குமாரனுடைய ஆத்மாவும் எனக்கு சொந்தமாக இருக்கிறது. குமாரத்தியுடைய ஆத்மா எனக்கு சொந்தமாக இருப்பது போல தாயினுடைய ஆத்மாவும் எனக்கு சொந்தமாக இருக்கிறது. திவேன் மகான்சே பவசனவாசியலு பிராண திவேன் மகான்சேகே கியா பியாகே பிராணிய திவேன் மகான்சேகே நம் புத்திரியாகே பிராணிய திவேன் மகான்சேகே மவகே பிராணிய திவேன் மகான்சேகே நம் தருவாகே பிராணிய திவேன் மகான்சேகே. இட் இஸ் எ வார்னிங் ஃபார் those who would be youngsters who would be getting married in future, be very careful. எதிர்காலத்தில் விவாகமாக இருக்கிறதான வாலிபர்களுக்கு இது ஒரு எச்சரிப்பாக இருக்கிறது, மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். விவாக திவேட்ட எலுமகாண்ட சிட்டின் நாவு தருண தருணியாண்ட மே அவவாதியாக திவினமா ஒபகே ஜீவித்தே சம்பந்தேன் பிரவேசம் வண்ண. I would like all our youths to come and join the ministry. நம்முடைய எல்லா வாலிபர்களும் வந்து ஊழியத்தை வந்து சேர்ந்து கொள்வதே எனக்கு அதிக வாஞ்சையாக உலகத்தில் பல பாகங்களிலும் எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு ஊழியத்தை செய்யலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு உட்படும் பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? மெவனி பிரச்சனை கிட்ட ஒப்பட முகனது என்று சிதுவனோ தொப கரண்டே அன்னை குமாக்த.
So God willing, we'll continue again tomorrow. தேவனுக்கு சித்தமானால் மறுபடியும் நாளை தினம் இதை தொடர்ந்து கவனித்து பார்ப்போம். தேவன் வான்சகே கேமத்தனம் அகாண்டவமே சம்பந்தேன் ஹெட்டு தவசேதித் கதாகர். So the city of Jerusalem is called the city of truth. எருசலேம் நகரம் சத்திய நகரம் என்று அழைக்கப்படுகிறது. எருசலேம் சபாகமே நூரக்கியா ஹந்துன்வனவா. The city of Jerusalem is called city of righteousness. எருசலேம் நகரம் அது நீதி புறம் என்று அழைக்கப்படுகிறது. எருசலேம் தர்மிஷ்டகமே நூரக்கியா ஹந்துன்வனவா. Righteousness is that which is right in the sight of God. நீதி என்று சொல்லும் பொழுது தேவனுடைய பார்வையில் செம்மையாய் தோன்றவைகள். தேவன்வான்ஸ் தர்மிஷ்டகம கேன விட்டு தேவன்வான்ஸ்க்கு அசாமுயே ஹரிவ பேனனது. May God prepare us all for that kingdom. God bless you. அந்த ராஜ்யத்துக்கென்று தேவன் தாமே நம் யாவரையும் ஆயத்தப்படுத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ராஜ்ய உதேசா தேவன் வஹான்சேம ஒப சம சூதானம் கர்ண சேக்வா. தேவன் வஹான்சே ஒப சமட ஆசீர்வாத கர்ண சேக்வா. பரிசுத்தமாக்குமே தேவாய் என்னை மாற்றுமே தரிசிக்க தீருவாமே. மாத்துமே தேவா என்னை